everyone. Now I'm going to discuss about the electrochemistry, all the formula. It's like in this video I'll discuss about all the formula. In the next video I'll discuss all the problems, okay? So whatever the formula that you encounter in UG level, PG level, so that is applicable for the all whom are preparing for the JAM, NEET, JEE, CSER and GATE. For all the things it will be very useful. So let us get into the session. So electrochemistry formula, so we know that we can classify the materials based on the conductivity, conductors, insulators and semiconductors. So conductors are further divided into metallic conductors and ionic conductors. Metallic conductors oda innor per vandu pathinga electronic conductors, and electrolytic conductors oda innor per vandu ionic conductors, okay? So idu conductors oda types. Plus in the semiconductors la undu two types irukku, intrinsic semiconductors and extrinsic semiconductors. So intrinsic semiconductors na vandu normal room temperature la illa pure state la undu adu conduct pannadhu. So when you by increasing the temperature illana adding the impurities idha pandrappa dhaan adu conduct panna aarambikkum. So temperature increase panna pandra conduct pandra semiconductors per vandu intrinsic, ipo impurities add panni conduct pandra conductors per vandu extrinsic. So in the extrinsic la further two types irukku, enna mari neenga impurities add pandreenga. For example silicanium, silicon vandu fourth block, adu kuda vandu neenga or third block illa third valence iruka element neenga add panninaaka ungalku vandu p type semiconductors varum. Again silicon kuda or five valence iruka or element vandu neenga add pandrappa vandu ungalku n type semiconductors kaikum. So andha mari vandu semiconductors further nama classify pannalam. Insulators pathina it will not conduct the electricity because and the valence band ku conduction band ku pathina romba distance vandu adhigama irukum. So அதனால வந்து அது கண்டக்ஷன் பண்ணாது. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்மள சுற்றி இருக்க மெட்டீரியல்ஸ் வந்து இந்த கண்டக்டிவிட்டி வச்சு இப்படி கிளாஸிஃபை பண்ணுவோம். ப்ளஸ் இந்த நான் சொன்ன மாதிரி மெட்டாலிக் கண்டக்டர்ஸும் இருக்குது, எலக்ட்ரோலிட்டிக் கண்டக்டர்ஸும் இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஓம்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வில் சீ த ஹோம்ஸ்லாம். ஸோ வாட் இஸ் ஓம்ஸ்லா? ஓம்ஸ்லா இஸ் வி ஈக்வல் டு ஐஆர். இல்லை வி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வோல்டேஜ், ஐ வந்து கரண்ட், ஆர் வந்து ரெசிஸ்டன்ஸ், ஓகே? வி வோல்டேஜ், ஐ கரண்ட், ஐ வந்து கரண்ட், ஆர் வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ இது ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் யூனிட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். வோல்டேஜோட யூனிட் வோல்டேஜ் தான், கரண்ட்டோட யூனிட் வந்து ஆம்பியர், அண்ட் ரெசிஸ்டன்ஸோட யூனிட் வந்து ஓம், ஓகே? ஸோ அகெயின் இந்த எலக்ட்ரோலிட்டிக் கண்டக்டர்ஸும் சரி மெட்டாலிக் கண்டக்டர்ஸும் சரி அதனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஃபார்முலா கூட கனெக்ட் பண்ணலாம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் ஆர் டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷனல் டு எல், இன்வெர்ஸ்லி ப்ரொப்போர்ஷனல் டு ஏ, ஓகே? ஸோ மெட்டாலிக் கண்டக்டர்ஸ்க்கு இந்த எல்லோட ஏன்னா லென்த் ஆஃப் தி ஒயர், ஏ வந்து கிராஸ் செக்ஷனல் ஏரியா ஆஃப் தி ஒயர். பட் எலக்ட்ரோலிட்டிக் கண்டக்டர்ஸ் வந்து எல் வந்து இங்கே ரெண்டு எலக்ட்ரோடு இருக்குன்னா அந்த ரெண்டு எலக்ட்ரோடுக்கு இருக்க டிஸ்டன்ஸ் தான் வந்து எல். டிஸ்டன்ஸ் பிட்வீன் த டூ எலக்ட்ரோட் இஸ் எல், அண்டு இந்த கிராஸ் செக்ஷனல் ஏரியா ஆஃப் த எலக்ட்ரோட் இஸ் கால்டு ஏ, ஓகே? இந்த டோட்டலாக எல் பை ஏ வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், செல் கான்ஸ்டன்ட் சொல்லிட்டு சொல்லுவோம். இது இந்த ப்ரொபோர்ஷனாலிட்டிக்கு கேன்சல் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு கான்ஸ்டன்ட் போடுவோம், அது பேர் வந்து ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ். அப்போது R is equal to rho into L by A. அப்போ R வந்து என்னது? R வந்து ரெசிஸ்டன்ஸ், ரோ வந்து ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ், L by A together is known as a cell constant. ஸோ அகெயின் யூனிட் பார்த்தோன்னா ஆருக்கு வந்து ஓம், ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ்க்கு ஓம் மீட்டர், செல் கான்ஸ்டன்ட்க்கு மீட்டர் இன்வெர்ஸ், ஓகே? ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா ரெசிஸ்டன்ஸோட ஃபார்முலா. அகெயின் இந்த ஈக்குவேஷனை இந்த ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸோட இன்னொரு பேர் வந்து என்னென்னா ரெசிஸ்டிவிட்டி. ரெசிஸ்டிவ் ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸோட இன்னொரு பேர் வந்து ரெசிஸ்டிவிட்டி. ரெசிஸ்டிவிட்டி எப்படி எழுதலாம்? ரோஸ் ஈக்குவல் டு இது இந்த பக்கம் வச்சுட்டா இது இந்த பக்கம் அனுப்புகிறோம், ஆர் ஈக்குவல் டு இந்த ஏ எல் பை ஏன்றது அந்த பக்கம் போச்சுன்னா ஏ பை எல்னு மாறிடும், ஓகே? ஸோ அப்போது யூனிட் வந்து ஓம் மீட்டர் வரும், ஓகே? நவ் இந்த ரெசிஸ்டன்ஸும் கண்டக்டன்ஸும் எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ கண்டக்டன்ஸ் கண்டக்டன்ஸ் அல் டேக் இட் அஸ் அ ஜி, ஏன்னா சி வந்து நம்ம கான்சன்ட்ரேஷனுக்கு யூஸ் பண்ணோம், அதனால் வந்து ஜி யூஸ் பண்ணுறேன், ஓகே? ஸோ ஜி இஸ் ஈக்குவல் டு இன்வர்ஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இஸ் நோன் அஸ் த கண்டக்டன்ஸ், ஓகே? அப்போது
இதனோட யூனிட் என்ன, யூனிட் ஆஃப் கண்டக்டன்ஸ் வந்து என்னென்னா ஓம் இன்வர்ஸ்னு வரும். அப்படி இல்லைனா வந்து எஸ்ஐ யூனிட் வந்து ஜீமன் அப்படின்னு சொல்லுவோம். கேபிட்டல் எஸ் ஸ்மால் எஸ்னா செகண்ட்ஸு, கேபிட்டல் எஸ்னா வந்து ஜீமன். இப்போ இந்த கண்டக்டன்ஸ்க்கும் ரெசிஸ்டன்ஸ்க்கும் இந்த மாதிரி இன்வர்ஸ்லி ப்ரொப்போர்ஷனல். நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ் நமக்கு தெரியும். அப்போது ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருந்தால் அப்போ ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ் ஒன்று இருக்கும் இல்லையா. ஸோ வாட் இஸ் ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ்? ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸோட சிம்பல் வந்து பார்த்திங்கனாக்கா இப்படி கப்பான்னு போடுவோம். ஸோ நம்ம கெமிஸ்ட்ரியில் வந்து 3K யூஸ் பண்ணுவோம். கேபிட்டல் கே யூக்லிப்ரியம் கான்ஸ்டன்ட், ஸ்மால் கே வந்து ரேட் கான்ஸ்டன்ட். இந்த கே கேபிட்டல் கே மாதிரி போட்டு இப்படி எலாங்கேட் பண்ணால் அது பேர் வந்து கப்பா. கப்பானா வந்து ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸோட இன்னொரு பேர் வந்து கண்டக்டிவிட்டி. ஓகே, இப்போ கண்டக்டிவிட்டி ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ் ஈக்குவல் டு இன்வர்ஸ் ஆஃப் ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ் தான் வந்து ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ். ஸோ வாட் இஸ் மை ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ்? சா ரோ, 1/ρ. எனக்கு ரோவோட ஃபார்முலா என்னன்னு தெரியும். ரோ இஸ் ஈக்குவல் டு ஆர் இன்ட்டு 1/ அப்போ 1/ஆர் இன்ட்டு 1/A/L வந்து L/A மாறும். ஆல்ரெடி 1/ஆர்னா என்னன்னு தெரியும், எனக்கு கண்டக்டன்ஸ்ன்னு தெரியும். ஸோ அப்போது ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ் ஈக்குவல் டு கண்டக்டன்ஸ் இன்ட்டு செல் கான்ஸ்டன்ட். ஓகே, ஸோ இதனோட யூனிட் பார்த்திங்கனாக்கா ஜீமன் மீட்டர் இன்வர்ஸ். ஓகே, ஸோ வென் யூ ஹாவ் திஸ் ரெண்டு எலக்ட்ரோடுக்கு இருக்க டிஸ்டன்ஸ் வந்து 1 cm, கிராஸ் செக்ஷனல் ஏரியா 1 cm² இருக்கிறப்போ வந்து L/A வந்து 1 ஆகிடும். அப்போ வந்து கண்டக்டன்ஸ் வந்து அந்த செல்லோட கண்டக்டன்ஸ் தான் ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ். வென் L/A இஸ் ஈக்குவல் டு 1, வாட் ஆப்பன்ஸ்? கப்பா பிகம்ஸ் ஜி. ஓகே, இது வந்து கண்டிஷன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஃபார்முலா என்னென்னா நெக்ஸ்ட் ஃபார்முலா வந்து நம்ம வி ஆர் டீலிங் வித் அ எலக்ட்ரோலைட்டிக் கண்டக்டன்ஸ் அப்படின்றதுனால அந்த சொல்யூஷனோட கண்டக்டன்ஸ் பற்றி இங்கே டீல் பண்ணுறோம். அப்போது அந்த சொல்யூஷனில் வந்து அயான்ஸ் வந்து இருக்குது, அயான்ஸ்னால தான் கண்டக்ஷன் நடக்குது. ஸோ அந்த சொல்யூஷனை நீங்கள் எந்த கான்சன்ட்ரேஷனில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? மோலாரிட்டியில் அந்த சொல்யூஷனோட கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா அப்போ வர கண்டக்டன்ஸ் வந்து மோலார் கண்டக்டன்ஸ். அப்போது மோலார் கண்டக்டன்ஸோட சிம்பல் வந்து என்னென்னா கேபிட்டல் லாம்டா. ஸ்மால் லாம்டா இப்படி போடுவோம். அது வந்து நீங்கள் அட்டாமிக் ஸ்ட்ரக்சரில் வேவ் லென்த் யூஸ் பண்ணுவோம். இங்கே ஸ்மால் லாம்டா யூஸ் பண்ணுவோம், அயானிக் கண்டக்டன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு வியை இன்வெர்ட் பண்ணி போட்டால் அதுதான் வந்து கேபிட்டல் லாம்டா. மோலார் கண்டக்டன்ஸ் இருந்தால இங்கே ஒரு எம் வந்து சப்ஸ்கிரிப்டில் போட்டிருக்கோம். அப்போ லாம்டா எம் இஸ் ஈக்குவல் டு கப்பா பை கான்சன்ட்ரேஷன் இட் குட் பி மோலாரிட்டி இன்ட்டு 1000 ml பர் லிட்டர். அந்த எம்எல்க்குன்றதுனால அந்த 1000 வந்து வரும். ஓகே, ஸோ திஸ் இஸ் மோலார் கண்டக்டன்ஸ். அதாவது தட் இஸ் த கண்டக்டிவிட்டி ஆஃப் தி அயான்ஸ் ப்ரெசன்ட் இன் தி 1 molarity ஆஃப் த சொல்யூஷன் இஸ் த மோலார் கண்டக்டன்ஸ். அப்போ இதே சொல்யூஷனோட நார்மாலிட்டியில் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் என்ன ஆகும்? ஐ கெட் த ஈக்வலண்ட் கண்டக்டன்ஸ். ஸோ ஈக்வலண்ட் கண்டக்டன்ஸ் லாம்டா ஈக்யூ இஸ் ஈக்குவல் டு கப்பா பை நார்மாலிட்டி இன்டு 1000. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து என்னென்ன பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஓம்ஸ்லாம் பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து ரெசிஸ்டன்ஸ்க்கும் L/A என்ன கனெக்ஷன், அப்புறம் கண்டக்டன்ஸ்க்கும் ஆர்க்கு என்ன கனெக்ஷன், ரோக்கும் கப்பாவுக்கு என்ன கனெக்ஷன், இப்போது இந்த கான்சன்ட்ரேஷனுக்கும் கப்பாவுக்கு என்ன கனெக்ஷன். ஸோ மோலார் கண்டக்டன்ஸ் லாம்டா ஈக்குவல் டு கப்பா பை எம் இன்ட்டு 1000, லாம்டா இஸ் ஈக்குவல் டு கப்பா பை நார்மாலிட்டி இன்ட்டு 1000. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஃபார்முலானா வி ஆர் கோயிங் டு டீல் வித் த டிகிரி ஆஃப் டிசோசியேஷன். ஸோ இது வந்து இந்த கான்செப்ட் வந்து எங்கே வரும்னா அரீனியஸ் தியரி ஆஃப் எலக்ட்ரோலைட்ஸ்லேயே வரும். நிறைய தியரி ஆஃப் எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது. ஸோ அரீனியஸ் தியரிலே வந்து ஆல்ஃபா பற்றி வந்து அரீனியஸ் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பார். ஸோ ஆல்ஃபானா அது பேர் வந்து டிகிரி ஆஃப் டிசோசியேஷன், டிஓடின்னு சொல்லலாம். ஸோ வாட் இஸ் தட் ஸ்டேட்மெண்ட் வைஸ் சொல்லணுனாக்கா நம்பர் ஆஃப் டோட்டல் நம்பர் ஆஃப் அயான்ஸ் டிசோசியேட்டட் டிவைட் பை டோட்டல் நம்பர் ஆஃப் அன்டிசோசியேட்டட் மாலிக்யூல்ஸ். இப்போ
ஃபார் எக்ஸாம்பிள் NaCl வந்து சால்ட்டில் இருக்குது, அது NA ப்ளஸ் அண்ட் சிஎல் மைனஸ்னு சாலிட் ஸ்டேட்லேயே இருக்கும். பட் வாட்டரில் போடுறப்ப NA ப்ளஸ் அக்வஸ் ப்ளஸ் சிஎல் மைனஸ் அக்வஸ், அதாவது இந்த ரெண்டு சார்ஜும் தனித்தனியாக செப்பரேட் ஆகி போகிறது தான் வந்து டிசோசியேஷன். ஓகே, ஸோ ஒரு 100 மாலிகல்ஸ் எடுத்துருக்கீங்க, அதில் எத்தனை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக அயான்ஸாக பிரிஞ்சிருக்கு, எத்தனை வந்து பிரியாமல் இருக்குது, அதை ரெண்டுத்தோட ரேஷியோ தான் வந்து பார்த்திங்கனாக்கா டிகிரி ஆஃப் டிசோசியேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த டிகிரி ஆஃப் டிசோசியேஷன் பார்த்திங்கனாக்கா அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த எலக்ட்ரோலைட்ஸ் பேர் வந்து ஸ்ட்ராங் எலக்ட்ரோலைட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் NaCl KCl-லாம் டக்குன்னு வாட்டரில் போட்டோடனே வந்து இம்மிடியட்டாக டிசோசியேட் ஆகி அயான்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து ஃபார்ம் ஆகும். இதே வந்து வீக் எலக்ட்ரோலைட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபாவோட வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகே, ஸோ டிகிரி ஆஃப் டிசோசியேஷன் ரொம்ப கம்மியாகச்சுன்னா அது பேர் வந்து வீக் எலக்ட்ரோலைட்ஸ். எக்ஸாம்பிள் வந்து ஆல் ஆர்கானிக் ஆசிட்ஸ், அமோனியம் ஹைட்ராக்சைட், இது எல்லாம் வந்து வீக் எலக்ட்ரோலைட்ஸ்க்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸாக சொல்லுவோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிகிரி ஆஃப் டிசோசியேஷன் வந்து ஆஸ்வால் டைல்யூஷனால் வந்து எப்படி கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆஸ்வால் டைல்யூஷன் லா. ஓகே, ஆஸ்வால் டைல்யூஷன் லா பிரகாரம் வந்து ஒரு வீக் ஆசிட் HAr இருக்குது, ஒரு வீக் பேஸ் BOH-னு இருக்குது. ஓகே, அதனோட டிசோசியேஷன் கான்ஸ்டன்ட்டுக்கும் ஆல்ஃபாவுக்கும் என்ன கனெக்ஷன்? டிசோசியேஷன் கான்ஸ்டன்ட் ஆஃப் தி ஆசிட்னா KN சொல்லுவோம். தட் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா ஸ்கொயர் சி பை 1 - ஆல்ஃபா. இது எப்படி வரும்னா நம்ம வந்து இந்த ஈக்லிப்ரியம் மெத்தட் யூஸ் பண்ணுவோம். HA கிவ்ஸ் H+ அண்ட் A-. ஓகே, ஸோ இனிஷியலாக வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து 100 இருக்கும். ஓகே, இதுலேருந்து மைனஸ் ஆல்ஃபா அமௌண்ட் எதுவும் டிசோசியேட் ஆகும், இது ப்ளஸ் ஆல்ஃபா அமௌண்ட் டிசோசியேட் ஆகும். ஃபைனல் பார்த்திங்கனாக்கா 1 - ஆல்ஃபா 1 - ப்ளஸ் ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா. இதை வந்து நம்பர் ஆஃப் மோல்ஸு, இதை வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் கூட இதாமல் மல்டிப்ளை பண்ணுவோம். இதனால சி. ஓகே, அப்போ KA வந்து ஈக்லிப்ரியம் இதுக்கு எழுதுறப்ப என்ன எழுதுவோம்? H+ A - DHA அப்படின்னு எழுதுவோம். ஓகே, H+க்கு ஆல்ஃபா சி, அகெயின் A- ஆல்ஃபா சி டிவைடட் பை 1 - ஆல்ஃபா × சி. இந்த சிசி கேன்சல் அவுட் ஆகிட்டு ஃபைனலாக ஆல்ஃபா ஸ்கை சி பை 1 - ஆல்ஃபான்னு வரும். இப்போ KA = ஆல்ஃபா ஸ்கை சி பை 1 - ஆல்ஃபா. அதே மாதிரி நீங்கள் ஒரு வீக் பேஸ்க்கும் நீங்கள் இந்த மாதிரி வந்து டிசோசியேஷன் எழுதுறப்ப வந்து ஃபார் 1:1 எலக்ட்ரோலைட்க்கு KB = ஃபார் பேஸ் ஆல்ஃபா ஸ்கை சி டு 1 - ஆல்ஃபா. ஓகே, ஸோ இதில் KA-ன்றது டிசோசியேஷன் கான்ஸ்டன்ட் ஆஃப் தி வீக் ஆசிட், ஆல்ஃபான்றது டிகிரி ஆஃப் டிசோசியேஷன், சின்றது வந்து கான்சன்ட்ரேஷன். அதே மாதிரி இங்கே KB வந்து டிசோசியேஷன் கான்ஸ்டன்ட் ஆஃப் தி பேஸ், ஆல்ஃபா வந்து டிகிரி ஆஃப் டிசோசியேஷன், சி வந்து கான்சன்ட்ரேஷன். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஆஸ்வால் டைல்யூஷன்லாம். ஸோ இந்த ஆஸ்வால் டைல்யூஷன்லாம் பார்த்திங்கனாக்கா இதில் வந்து கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆல்ஃபாவோட வேல்யூ ரொம்ப ரொம்ப ஸ்மால், ஆல்ஃபா இஸ் வெரி வெரி ஸ்மால். அப்போ வந்து என்னாகும்? இதை டினாமினேட்டரில் வந்து நம்ம வந்து இதை இக்னோர் பண்ணிடலாம். அப்போது KA வந்து என்ன ஆகும்? ஆல்ஃபா ஸ்கொயர் சின்னு மாறும். சப்போஸ் உங்களோட ஈக்குவேஷனில் KA கொடுத்துட்டு சி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஆல்ஃபா வந்து என்ன பண்ணுவோம்? √KA/C. அகெயின் இங்கே ஆல்ஃபா வந்து வெரி ஸ்மாலாக இருந்துச்சுனாக்கா KB becomes ஆல்ஃபா ஸ்கொயர் சி. அப்போது எனக்கு ஆல்ஃபா வேணும்னா √KB/C. இப்போ டிகிரி ஆஃப் டிசோசியேஷன் ஆஃப் த வீக் பேஸு, அதனோட கான்சன்ட்ரேஷன் அண்டு டிசோசியேஷன் கான்செப்ட் தெரிஞ்சாலும் நம்ம கேல்குலேட் பண்ணலாம். அதே மாதிரி ஃபர்தர் ஆசிட்க்கும் நம்ம வந்து இதை கேல்குலேட் பண்ணலாம். இது வந்து ஆஸ்வால் டைல்யூஷன் தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி மோலார் கண்டக்டன்ஸ் பார்த்தோம். மோலார் கண்டக்டன்ஸ் இப்போ கோல்ட்ராஷ்லாம் பார்ப்போம். கோல்ட்ராஷில் வந்து என்னென்னா அட் இன்ஃபைனைட் டைல்யூஷன் ஈச் அயான் கான்ட்ரிபியூட் செட்டன் கண்டக்டன்ஸ் டுவர்ட்ஸ் தி டோட்டல் கண்டக்டன்ஸ். அதாவது ஒரு சால்ட் இருக்குது, அதில் எத்தனை அயான்ஸ் இருக்கோ அத்தனை அயான்ஸுமே இண்டிவிஜுவலாக அந்த அயனை கண்டக்டன்ஸ் வந்து டோட்டல் கண்டக்டன்ஸ்க்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும். சப் ஓகே, அந்த கண்டக்டன்ஸ் பார்த்திங்கனாக்கா பக்கத்தில் இருக்க அயனை பொறுத்து மாறாது. அட் இன்ஃபைனைட் டைல்யூஷன் ஈச் அயான் கான்ட்ரிபியூட்ஸ் டெஃபினட் அயானிக் கண்டக்டன்ஸ் டுவர்ட்ஸ் தி டோட்டல் கண்டக்டன்ஸ் விச் இஸ் இண்டிபெண்ட் ஆஃப் தி அதர் அயான். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் NaCl இருக்குது, NaF இருக்குது. ஸோ NaCl வந்து இதை வந்து நம்ம லாம்டா நாட் அட் இன்ஃபினைட் டைல்யூஷன் கிவ்ஸ் லாம்டா நாட் Cl-. ஓகே, இதே லாம்டா நாட் M-னு எழுதுகிறோம், கிவ்ஸ் லாம்டா நாட் NA+ லாம்டா நாட் ஆஃப் F-.
இங்கே சப்போஸ் இங்கே ஒரு என்ஏ ப்ளஸ் வந்து ஒரு 100 ஒரு வேல்யூ கான்ட்ரிபியூட் பண்ணிச்சுன்னா இங்கே என்ஏசியில் என்ஏஎஃப்லேயும் இது 100 தான் கான்ட்ரிபியூட் பண்ணணும். பக்கத்தில் ஃப்ளூரின் இருக்குன்றதுனால அதனோட வேல்யூ மாற்றக்கூடாது. ஸோ இது என்னென்னா அட் இன்ஃபினைட் டைல்யூஷன். இன்ஃபினைட் டைல்யூஷன்னா நம்ம சப்போஸ் 1 மோலார் இருக்கு அல்ல தண்ணி ஊற்றுனா வந்து என்னாகும், 0.1.01 அந்த மாதிரி 10⁻¹. ஸோ யூ மேக் இட் டு த இன்ஃபினைட் டைல்யூஷனாக ஜீரோ கான்சன்ட்ரேஷன் வர வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிட்டே வருவோம். அது பேர் தான் வந்து இன்ஃபினைட் டைல்யூஷன் சொல்லுவோம். அப்போ இன்ஃபினைட் டைல்யூஷனில் வந்து ஈச் அயான் கான்ட்ரிபியூட் செட்டன் கண்டக்டன்ஸ் டுவர்ஸ் தி டோட்டல் கண்டக்டன்ஸ் விச் இஸ் இண்டிபெண்ட் ஆஃப் தி அதர் அயான். ஓகே, இதுதான் வந்து கோல்ராஷ்லாம். ஸோ இதுக்கு மோலார் கண்டக்டன்ஸ்க்கு இப்போ ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏஎக்ஸ் பிஒயின் ஒரு சால்ட் இருக்குது. இப்போ மோலார் கண்டக்டன்ஸ் எப்படி எழுதுவோம்னாக்கா எக்ஸ் டைம்ஸ் தி லாம்டா நாட் ஆஃப் ஏஒய் ப்ளஸ் ப்ளஸ் ஒய் டைம்ஸ் தி லாம்டா நாட் ஆஃப் பி எக்ஸ் மைனஸ். இது வந்து மோலார் கண்டக்டன்ஸ் அட் இன்ஃபினைட் டைல்யூஷன் இப்படி எழுதுவோம். இதே சால்ட்டுக்கு ஈக்குவலன்ட் கண்டக்டன்ஸ் அட் இன்ஃபினைட் டைல்யூஷன் எப்படி எழுதுவோன்னா லாம்டா நாட் ஆஃப் ஏ ஒய் ப்ளஸ் டிவைட் பை ஒய் ப்ளஸ் லாம்டா நாட் ஆஃப் பி எக்ஸ் மைனஸ் டிவைட் பை அதனோட சார்ஜால் நம்ம டிவைட் பண்ணணும். அதுதான் வந்து ஈக்குவலன்ட் கண்டக்டன்ஸ் அட் இன்ஃபினைட் டைல்யூஷன். இதுதான் வந்து கோல்ராஷ்லாம். ஓகே, ஸோ இது கோல்ராஷ்லா வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த கோல்ராஷ்லாவுக்கும் இந்த மோலார் கண்டக்டன்ஸ் அட் இன்ஃபினைட் டைல்யூஷனுக்கும் நார்மல் மோலார் கண்டக்டன்ஸ்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இப்போ ஆல்ஃபா வந்து எனக்கு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணலான்னா லாம்டா எம் பை லாம்டா நாட் எம். இது வந்து மோலார் கண்டக்டன்ஸ் அட் எனி கான்சன்ட்ரேஷன், இது அட் இன்ஃபினைட் டைல்யூஷன். ஓகே, இது ரெண்டுத்துக்கு ரேஷியோ வந்து ஆல்ஃபா கிடைக்கும். அதே மாதிரி நான் ஈக்குவலன் கண்டக்டன்ஸ் வச்சு பண்ணால் லாம்டா இக்யூ பை லாம்டா நாட் இக்யூ. ஓகே, ஸோ டிகிரி ஆஃப் டிசோசியேஷன் இது வந்து ஈக்குவலன் கண்டக்டன்ஸ் அட் எனி கான்சன்ட்ரேஷன் டிவைட் பை ஈக்குவலன் கண்டக்டன்ஸ் அட் இன்ஃபைனைட் டைல்யூஷன். ஸோ அப்போது வென் ஐ நோ திஸ் இதை வந்து நான் வந்து கால்குலேட் பண்ணலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஃபார்ம்லா நெக்ஸ்ட் வந்து ஃபாரடேஸ் லா வந்து பார்ப்போம். ஸோ இதுலேயே ரெண்டு லா இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் டெபாசிட்டட் இஸ் ஈக்குவல் டு இசட் இன்டூ ஐடி இல்லைனா இசட் கியூன்னு சொல்லுவோம். டபிள்யூ டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு கியூ. இதுக்கு ஒரு ப்ரொபோர்ஷனாலிட்டி கான்ஸ்டன்ட் போடுறப்போ டபிள்யூ ஈக்குவல் டு இசட் கியூ. இங்கே கியூன்றது வந்து ஐடி. ஓகே, கூலும்ஸ் ஈக்குவல் டு கரண்ட் இன்ட்டு டைம். ஓகே, ஸோ இதை நீங்கள் மொத்தமாக சப்ஸ்டியூட் பண்ணிங்களா இசட் ஐடின்னு வரும். ஸோ வாட் இஸ் இசட்? இசட் வந்து எலக்ட்ரோகெமிக்கல் ஈக்குவலன்ஸ். எலக்ட்ரோகெமிக்கல் ஈக்குவலன்ஸ். ஸோ அப்போ இசட் வந்து எப்படி எழுதுனா ஈக்குவலண்ட் வே டிவைடட் பை ஃபாரடே 96,500. ஓகே, ஸோ அதுதான் வந்து எலக்ட்ரோகெமிக்கல் ஈக்குவலன்ட் வெயிட் டிவைட் பை 96,500 ஐடி. அப்போ டபிள்யூ வந்து என்ன? அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் டெபாசிட்டட் இஸ் ஈக்குவல் டு இஐடி டிவைட் பை 96,500. ஓகே, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்லாம். ஓகே, செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வென் யூ ஹாவ் சீரீஸ் ஆஃப் எலக்ட்ரோலைட் வந்து மொத்தமாக நீங்கள் எலக்ட்ரோலைசிஸ் பண்ணுறப்ப வந்து டிஃப்ரெண்ட் எலக்ட்ரோலைட்ஸ் இருந்தாலும் ஒரு சேம் டைம் நீங்கள் சேம் கரண்ட் பாஸ் பண்ணுறப்ப அதனோட வெயிட்டு அதனோட ஈக்குவலண்ட்டு இந்த இது ரேஷியோ பார்த்தீங்கனாக்கா வந்து சேமாக தான் இருக்கும். ஓகே, டபிள்யூ ஒன் பை இ ஒன் இஸ் ஈக்குவல் டு டபிள்யூ டூ பை இ டூ. இது வந்து எப்போவுமே கான்ஸ்டன்ட். ஓகே, இல்லை சேமாக இருக்கும். ஓகே, இதுதான் வந்து செகண்ட்லாம். ஸோ வேறு டேஸ் ஃபஸ்ட்லாம் செகண்ட்லாம் வந்து பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் த கண்டக்டன்ஸில் ஒரு சில ஃபேக்டர்ஸ் வரும். ஸோ அயன் எலக்ட்ரோலைட்டிக் கண்டக்டன்ஸில் என்னென்ன ஃபேக்டர்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து சைஸ் ஆஃப் தி அயான், அடுத்து சார்ஜ் ஆஃப் தி அயான், அடுத்து ஸ்பீட் ஆஃப் தி அயான்,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கனாக்கா சால்வெண்ட்டில் வந்து பார்த்தீங்கனாக்கா போலாரிட்டி ஆஃப் த சால்வெண்ட், அடுத்து விஸ்காசிட்டி ஆஃப் த சால்வெண்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கனாக்கா டெம்பரேச்சர். ஓகே, இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே அஃபெக்ட் பண்ணும். இந்த சைஸு சார்ஜ் எல்லாமே வந்து இட்ஸ் சம்திங் ரிலேட்டட் டு ஸ்பீடு, ஸ்பீடு வந்து ரிலேட்டட் டு மொபிலிட்டி, மொபிலிட்டி இஸ் ரிலேட்டட் டு டிரான்ஸ்போர்ட் நம்பர். ஓகே, இது எல்லாமே ஒன்னோட ஒன்று இன்டர்கனெக்டட். ஓகே, ஸோ ஒரு அயானோட ஸ்பீடு வந்து அந்த அயானோட சைஸை பொறுத்து இருக்குது, சார்ஜை பொறுத்து இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்மாலர் சைஸானால் சீக்கிரமாக வந்து மூவ் ஆகும். ஓகே, அப்போது ஸ்பீட் ஆஃப் தி அயான், அப்போ மொபிலிட்டி வந்து நம்ம எப்படி டிஃபைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ சைஸ் வந்து அது கம்மியாக இருந்துச்சுன்னா அதனோட கண்டக்டன்ஸ் அதிகமாக இருக்கும், சார்ஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டக்டன்ஸ் அதிகமாக இருக்கும். சைஸ் கம்மியாக இருந்து சார்ஜ் அதிகமாக இருந்தால் ஸ்பீடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் மொபிலிட்டி அதிகமாக இருக்கும், அதனால் டிரான்ஸ்போர்ட் நம்பர் அதிகமாக இருக்கும், டிரான்ஸ்போர்ட் நம்பர் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டக்டன்ஸும் அதிகமாக இருக்கும். அதேமாரி போலாரிட்டி வந்து பார்த்திங்கனாக்கா லைக் போலாரிட்டி வந்து வாட்டர் லைக் போலார் சப்ஸ்டன்சஸ் போலார் சால்வெண்ட்ல அண்டு டிசால்வ் ஆகும். சப்போஸ் போலார் சப்ஸ்டன்ஸை போலார் எலக்ட்ரோலைட்ஸை கொண்டு போயிட்டு நீங்கள் நான் போலார் சால்வெண்ட்ஸில் கரைச்சுன்னா உங்களுக்கு அயான்ஸ் வராது. அப்போது போலாரிட்டி ஆஃப் த மீடியம் ரொம்ப முக்கியம். இப்போ விஸ்காசிட்டி அதிகமாகச்சுன்னா உங்களுக்கு வந்து கண்டக்டன்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகிடும். அப்போ விஸ்காசிட்டியும் கண்டக்டன்ஸும் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். அப்புறம் டெம்பரேச்சர், டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கனாக்கா அது இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அயான்ஸோட மூவ்மெண்ட் வந்து அதிகமாகும், அதனால் கண்டக்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து இன்னொரு ஒரு ஃபேக்டர் இருக்குது, டைல்யூஷன். ஓகே, டைல்யூஷன் ஃபேக்டர் என்னென்னா இந்த மோலார் கண்டக்டன்ஸும் ஈக்குவலன்ட் கண்டக்டன்ஸும் நீங்கள் வாட்டர் அதிகமாக ஆட் பண்ண டைல்யூஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகே, டைல்யூஷன் எஃபெக்ட்னால இன்க்ரீஸ் ஆகும். இதே கப்பா வந்து டிக்ரீஸ் ஆகும். ஏன்னா ஃபார்முலாலே இருக்குது, ஃபார்முலாலேனா லாம்டா எம் ஈக்குவல் டு கப்பா இன்டு மோலாரிட்டி இன்டு 1000. மோலாரிட்டி என்னென்னா நம்பர் ஆஃப் மோல்ஸ் இன்டு வால்யூம். வால்யூம் இன்க்ரீஸ் பண்ண என்ன ஆகும், மோலார் கண்டக்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இதுதான் வந்து ஃபார்முலாலேருந்தே நம்ம ப்ரூவ் பண்ணிக்கலாம். கப்பாவும் வால்யூம் வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். அப்போது டைல்யூஷனில் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஸ்பெசிஃபிக் கண்டக்டன்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகும். ஓகே, இது வந்து ஃபேக்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வி ஆர் மூவிங் ஆன் டு த மொபிலிட்டி. ஸோ மொபிலிட்டியோட சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யூன்னு சொல்லுவோம். அதை எப்படி டிஃபைன் பண்ணோன்னா ஸ்பீட் ஆஃப் தி அயான் டிவைட் பை த பொட்டென்ஷியல் கிரேடியன்ட். ஸ்பீட் ஆஃப் தி அயான், மொபிலிட்டி ஆஃப் த அயான் இஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் பை பொட்டென்ஷியல் கிரேடியன்ட். ஸோ ஸ்பீடு வந்து நம்ம வி கால் இட் அஸ் அ வெலாசிட்டி ஸ்மால் வின்னு போட்டுப்போம், பொட்டென்ஷியல் கிரேடியன்ட் ஈன்னு போட்டுப்போம். ஸோ அப்போ யூனிட் என்ன வரும், யூனிட் வந்து வெலாசிட்டிக்கு மீட்டர் செகண்ட் இன்வர்ஸ், பொட்டென்ஷியல் கிரேடியன்ட் வந்து டிஇ, பொட்டென்ஷியல் கிரேடியன்ட் டிஇ வந்து பார்த்திங்கனாக்கா வோல்ட் பெர் மீட்டர் இன்வர்ஸ். வோல்ட் பெர் மீட்டர் இன்வர்ஸ் மேலே போச்சுன்னா மீட்டர் ஆகிடும். அப்போது மீட்டர் ஸ்கொயர் வோல்ட் இன்வர்ஸ் செகண்ட் இன்வர்ஸ் தான் வந்து இந்த மொபிலிட்டியோட யூனிட். ஓகே, ஸோ இந்த மொபிலிட்டிக்கு வந்து இன்னொரு ஃபார்ம்லாவே இருக்குது. ஸோ இந்த மொபிலிட்டி வந்து எப்படி எழுதோன்னா இது வந்து அயானிக் கண்டக்டன்ஸ், இந்த கோல்ட்ராஷ்லாம் படித்தோம் இல்லையா, கோல்ட்ராஷில் வந்து நம்ம அயானிக் கண்டக்டன்ஸ் எழுத மறந்துட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் லாம்டா நாட் எம் ஆஃப் ஹெச்சிசிஎல் இருக்குது, அதை எப்படி எழுதுவோம், லாம்டா நாட் ஆஃப் ஹெச் ப்ளஸ் ப்ளஸ் லாம்டா நாட் ஆஃப் சிஎல் மைனஸ். இது மோலார் கண்டக்டன்ஸ் ஆஃப் த டோட்டல் எலக்ட்ரோலைட், இது அயானிக் கண்டக்டன்ஸ் ஆஃப் ஹெச் ப்ளஸ், இது அயானிக் கண்டக்டன்ஸ் ஆஃப் கோல். இப்போ ஸ்மால் லாம்டான்றது என்னது, அயானிக் கண்டக்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி சப்போஸ் லாம்டா நாட் எம் ஆஃப் பிஏசிஎல் டூன் இருக்குது, அதுக்கு எப்படி எழுதுவோம், லாம்டா நாட் ஆஃப் பிஏ டூ ப்ளஸ் ப்ளஸ் டூ டைம்ஸ் லாம்டா நாட் ஆஃப் சிஎல் மைனஸ். நீங்கள் ஃபார்முலா ரெஃபர் பண்ணிங்கன்னா தெரியும். இப்போ இதுக்கே நான் ஈக்குவலன் கண்டக்டன்ஸ் எழுதணும்னா பிஏசிஎல் டூக்கு அதனோட சார்ஜால் டிவைட் பண்ணோம், லாம்டா நாட் ஆஃப் பிஏ டூ ப்ளஸ் டிவைட் பை டூ, லாம்டா நாட் ஆஃப் சிஎல் மைனஸ் டிவைட் பை ஒன். சார்ஜ் என்ன இருக்கோ அந்த நம்பரால், அந்த சார்ஜ் மைனஸ் ப்ளஸ் இருக்குது அந்த மைனஸ் எடுக்கக்கூடாது, ஜஸ்ட் அந்த நம்பரால் மட்டும் டிவைட் பண்ணும். ஓகே, ஸோ அப்போது இந்த ஸ்மால் லாம்டான்றது என்னென்னா வந்து அயானிக் கண்டக்டன்ஸ். ஓகே, அப்போது இந்த மொபிலிட்டியும் அயானிக் கண்டக்டன்ஸும் எப்படி கனெக்ட் பண்ணலான்னா, இப்போ யூ யூ ப்ளஸ் ஆட் யூ இருக்குது, யூ வந்து எப்படி கனெக்ட் பண்ணோன்னா இசட் பை இசட் எஃப். ஓகே, அதே மாதிரி யூ மைனஸ் ஈக்குவல் டு லாம்டா மைனஸ் பை இசட் எஃப், வேறு இசட்ன்றது என்னதுன்னா சார்ஜ், எஃப்ன்றது வந்து ஃபேரடே. ஓகே, அப்போது சப்போஸ் இதே வந்து அட் இன்ஃபினிட் டைலியூஷன்னா இங்கேயும் நாட் போட்டுப்போம்,
ஓகே. ஸோ இதுதான் வந்து இந்த யூக்கும் லாம்டா அயானிக் கண்டக்டன்ஸ்க்கும் மொபிலிட்டிக்கும் இருக்க கனெக்ஷன் வந்து இதுதான். ஓகே, இப்போ இது பார்த்தாச்சு. ஸோ மொபிலிட்டி பார்த்தாச்சு. இப்போ மொபிலிட்டியிலேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் நம்பர் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டிரான்ஸ்போர்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைக் கேட்டியான்ஸுக்கு அனையான்ஸ் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் நம்பர் வந்து ஜென்ரலாக வந்து என்னென்னா டிரான்ஸ்போர்ட் நம்பராக தான் பர்டிகுலர் அயான் ஈக்குவல் டு ஃப்ராக்ஷன் ஆஃப் த கரண்ட் கேரிட் பை தட் அயான் டிவைட் பை த டோட்டல் கரண்ட். ஓகே, ஸோ கரண்ட் கேரிட் பை தட் அயான் டிவைட் பை டோட்டல் கரண்ட். ஸோ அதை எப்படி எழுதுனா, சப்போஸ் நான் டி ப்ளஸ்க்கு எனக்கு வேணும்னா அதை வந்து நான் எப்படி எழுதுனா யூ ப்ளஸ் டிவைடட் பை யூ ப்ளஸ் அண்டு யூ மைனஸ், அதாவது இது டிரான்ஸ்போர்ட் நம்பர் ஆஃப் த கேட்டியான் இஸ் ஈக்குவல் டு மொபிலிட்டி ஆஃப் த கேட்டியான் டிவைடட் பை மொபிலிட்டி ஆஃப் த கேட்டியான் ப்ளஸ் மொபிலிட்டி ஆஃப் தி ஆனையான். அதே மாதிரி டி மைனஸ்க்கு எப்படி எழுதலாம், யூ மைனஸ் பை யூ ப்ளஸ் அண்டு யூ மைனஸ். ஓகே, ஸோ இது வந்து நார்மல் கான்சன்ட்ரேஷன். அட் இன்ஃபினைட் டைலேஷனில் டி ப்ளஸ் நாட் ஈக்குவல் டு யூ ப்ளஸ் நாட் divide by u plus naught and u minus naught. அதே மாதிரி t minus naught is equal to u minus naught by u plus naught and u minus naught. ஓகே, ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் நம்பர் எழுதலாம். ஆல்ரெடி நான் யூக்கு வந்து ஒரு ஃபார்முலா கொடுத்துருந்தேன். வாட் இஸ் தட், u இஸ் ஈக்குவல் டு இசட் லேம்டா இசட் எஃப் ப்ளஸ் ஆர் மைனஸ்னா லேம்டா ப்ளஸ் ஆர் மைனஸ், இப்போ யூ ப்ளஸ் ஆர் பண்ணிட்டால் லேம்டா நாட். இப்போது இந்த ஃபார்முலா இங்கே நான் சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன ஆகுனா லேம்டா நாட் ப்ளஸ் டிவைட் பை இசட் எஃப் டிவைடட் பை லேம்டா ப்ளஸ் டு லேம்டா நாட் மைனஸ் பை இசட் எஃப். இந்த இசட் எஃப் கேன்சல் அவுட் ஆகிட்டு டோட்டலாக என்ன வரும், லேம்டா நாட் ப்ளஸ் பை லேம்டா நாட் ப்ளஸ் அண்டு லேம்டா நாட் மைனஸ். இப்போ இதுக்கு எப்படி வரும், லேம்டா நாட் மைனஸ் பை லேம்டா நாட் ப்ளஸ் அண்டு லேம்டா நாட் மைனஸ். ஸோ இது எப்படி எழுதலனா லேம்டா நாட் மைனஸ் பை லேம்டா எம்னு. அப்போது டி ப்ளஸ் நாட் எப்படி எழுதலனா லேம்டா ப்ளஸ் நாட் பை லேம்டா நாட் எம் அட்டு, அதாவது அயானிக் கண்டக்டன்ஸ் ஆஃப் தட் பர்டிகுலர் அயான் டிவைடட் பை த மோலார் கண்டக்டன்ஸ் ஆஃப் தட் பர்டிகுலர் எலக்ட்ரோலைட். ஸோ இது எல்லாமே வந்து வேரியஸ் ஃபார்ம்லா. ஸோ டிரான்ஸ்போர்ட் நம்பர் நம்ம மொபிலிட்டி கூட கனெக்ட் பண்ணலாம், மொபிலிட்டி வந்து அயானிக் கண்டக்டன்ஸ் கூட கனெக்ட் ஆகிருக்கு, இந்த அயானிக் கண்டக்டன்ஸை நம்ம வந்து மோலார் கண்டக்டன்ஸ் கூட நம்ம கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபார்முலாஸ் வந்து நம்ம வந்துச்சு. ஓகே, ஸோ இப்போ டிரான்ஸ்போர்ட் நம்பர் ஃபார்முலா பார்த்தாச்சு. அது இல்லாமல் இன்னொரு டிரான்ஸ்போர்ட் நம்பர் ஃபார்முலா இருக்குது, டி ப்ளஸ் அண்டு டி மைனஸ் ஈக்குவல் டு ஒன்னு. ஸோ இது வந்து ஒரு ஃபார்முலா. ஓகே, சப்போஸ் ஏதாச்சும் ஒரு கேட்டையானதோ ஆனையானதோ தெரிஞ்சுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி வி கேன் ஃபைண்ட் அவுட் தி அதர் அயானோட டிரான்ஸ்போர்ட் நம்பர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கனாக்கா வாட் யூ ஹாவ் இஸ் இந்த டிரான்ஸ்போர்ட் நம்பரை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ இந்த டிரான்ஸ்போர்ட் நம்பரை ரெண்டு மெத்தடில் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மூவிங் பவுண்ட்ரி மெத்தட். மூவிங் பவுண்ட்ரி மெத்தடில் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் நம்பர் ஆஃப் அங்கே HCL எடுத்திருப்பாங்க, அதை டி டிரான்ஸ்போர்ட் நம்பர் ஆஃப் டி ஹெச் ப்ளஸ் இஸ் ஈக்குவல் டு எல் ஏ சி பை தௌசண்ட் கியூ. ஓகே, இங்கே எல்ன்றது லென்த் ஆஃப் தி மூவிங் பவுண்ட்ரி, லென்த் ஆஃப் தி மூவிங் பவுண்ட்ரி, அதாவது பவுண்ட்ரி இனிஷியலாக ஒரு பொசிஷனில் இருக்கும். ஸோ கரண்ட் பாஸ் ஆன பிறகு வேறு ஒரு பொசிஷன், இப்போ அந்த மூவ் ஆன டிஸ்டன்ஸ் தான் வந்து அந்த எல்ன்னு சொல்லுவோம். ஏ வந்து அந்த டியூபோட கிராஸ் செக்ஷனல் ஏரியா, ஏரியா. சி வந்து கான்சன்ட்ரேஷன். கியூ வந்து கூலும்ஸ். ஓகே, இது வந்து மூவிங் பவுண்ட்ரி மெத்தட் பிரகாரம் வந்து இப்போ சப்போஸ் HCL கொடுத்துருந்தாங்க, ஹெச் ப்ளஸ் எப்படி கேல்குலேட் பண்ணி TCL மைனஸ் எப்படி கேல்குலேட் பண்ணுவோம், ஒன் மைனஸ் TH ப்ளஸ், ஏன்னா TH ப்ளஸ் ப்ளஸ் TCL மைனஸ் ஈக்குவல் டு ஒன்னு இல்லையா. எனி கேட்டியான் ப்ளஸ் ஆனியானோட டிரான்ஸ்போர்ட் நம்பர் இஸ் ஈக்குவல் டு ஒன்னு. அப்போ ஹெச் ப்ளஸ் இப்படி கேல்குலேட் பண்ணிட்டா TCL மைனஸ் இப்படி கேல்குலேட் பண்ணிக்கலாம். ஓகே,
ஸோ அடுத்த மெத்தட் வந்து பார்த்திங்கனாக்கா மூவிங் பவுண்ட்ரி மெத்தட். மூவிங் பவுண்ட்ரி மெத்தட் பிரகாரம் வந்து இது வந்து ஃபார்முலா கிடையாது, ஸோ ஹிட் ஆஃப் மெத்தட். ஹிட் ஆஃப் மெத்தடில் வந்து சம்திங் லைக் ஸ்டேட்மெண்ட்டு தான். ஸோ ஹிட் ஆஃப் மெத்தட் பிரகாரம் வந்து டிரான்ஸ்போர்ட் நம்பர் ஆஃப் த கேட்டையன் வந்து எப்படி கேல்குலேட் பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு அது வந்து ஒரு பவுண்ட்ரிஸ் மாதிரி இருக்கும், அந்த டயக்ராம் பார்த்தாதானக்கு புரிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபால் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அட்டு ஆனோட் டிவைட் பை, அதாவது நம்ம டி ப்ளஸ் ஈக்குவல் டு யூ ப்ளஸ் டிவைட் பை யூ ப்ளஸ் அண்ட் யூ மைனஸ் இருந்துச்சு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி இவங்க எழுதியிருப்பாங்க. ஸோ ஃபால் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அட் ஆனோட் டிவைட் பை ஃபால் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அட் ஆனோட் ப்ளஸ் கேத்தோட். ஓகே, ஸோ அதை எப்படி எழுதுவாங்க, நம்பர் ஆஃப் கிராம் ஈக்குவலன்ஸ் லாஸ்ட் அட்டு ஆனோட் இஸ் ஈக்குவல் டு டோட்டல் நம்பர் ஆஃப் கிராம் ஈக்குவலண்ட் லாஸ்ட் அட்டு போத் தி எலக்ட்ரோட்ஸ். ஸோ ஆனோட்லேயும் கேத்தோட்லேயும் வந்து ஒன்றுத்தில் டெபாசிட் ஆகிருக்கும், ஒன்றுத்தில் வந்து லாஸ் ஆகிருக்கும். ஓகே, லாஸ்ட் இன் ஆர் டெபாசிட்டட் இன் போத் த எலக்ட்ரோட்ஸ். ஸோ அதை எப்படி எழுதுனா, நம்பர் ஆஃப் கிராம் ஈக்குவலன்ஸ் லாஸ்ட் அட்டு ஆனோட் டிவைடட் பை, இது இதனோட ஈக்குவல் என்னென்னா நம்பர் ஆஃப் ஒரு கூலும் மீட்டர் கனெக்ட் பண்ணிப்பாங்க, நம்பர் ஆஃப் கிராம் ஈக்குவலன்ஸ் ஆஃப் காப்பர் டெபாசிட்டட் இன் கூலும் மீட்டர். இந்த ரெண்டுத்தோட சேஞ்சை வந்து காப்பர் கூலும் மீட்டர் வச்சு மெஷர் பண்ணுவாங்க, டெபாசிட்டட் இன் காப்பர் கூலும் மீட்டர். ஸோ அதுதான் வந்து டிரான்ஸ்போர்ட் நம்பர் ஆஃப் தி கேட்டையான். ஸோ ஆனியான் வந்து அகெயின் டி மைனஸ் ஈக்குவல் டு ஒன் மைனஸ் டி ப்ளஸ் இந்த ஃபார்முலா வச்சு நம்ம இதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்போ இது வந்து மூவிங் பவுண்ட்ரி மெத்தட் அண்ட் ஹிட் ஆஃப் மெத்தட் வச்சு இந்த டிரான்ஸ்போர்ட் நம்பர் வந்து நம்ம கேல்குலேட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஓகே, ஸோ டிஃப்யூஷனுக்கும் மொபிலிட்டிக்கும் என்ன கனெக்ஷன், டிஃப்யூஷனுக்கும் விஸ்காசிட்டிக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம் டெம்பரேச்சர் இதுக்கெலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிஃப்யூஷனும் அண்ட் மொபிலிட்டி வந்து கனெக்ட் பண்ணுற ஈக்குவேஷன் பேர் வந்து நர்ன்ஸ்ட் ஐன்ஸ்டீன் ஈக்குவேஷன். நர்ன்ஸ்ட் ஐன்ஸ்டீன் ஈக்குவேஷன். ஸோ நர்ன்ஸ்ட் ஐன்ஸ்டீன் ஈக்குவேஷனில் வந்து என்ன ஈக்குவேஷன்னா, டி வந்து டிஃப்யூஷன் கோஎஃபிஷியன்ட், ஓகே, U வந்து மொபிலிட்டி, KB வந்து போல்ஸ்மேன் கான்ஸ்டன்ட், T வந்து டெம்பரேச்சர், Z வந்து சார்ஜு, ஐ மீன் சார்ஜ் ஆஃப் த ஆன், இது வந்து எலக்ட்ரானிக் சார்ஜ். ஓகே, ஸோ இதுதான் வந்து நர்ன்ஸ்ட் ஐன்ஸ்டீன் ஈக்குவேஷன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்டோக்ஸ் ஈக்குவேஷன். ஸ்டோக்ஸ் ஈக்குவேஷன் வந்து என்னென்னா, அது ஆல்ரெடி நம்ம ஃபிசிக்ஸில் படிச்சிருப்போம். ஸ்டோக் ஈக்குவேஷன் வந்து பார்த்திங்கன்னா எஃப் ஈக்குவல் டு சிக்ஸ் பை ஈட்டா ஆர் ரெண்டு வி. இந்த ஈட்டான்றது விஸ்காசிட்டி, ஆர் வந்து ஹைட்ரோடைனமிக் ரேடியஸ், விண்டது வந்து வெலாசிட்டி. ஓகே, இதுதான் வந்து ஸ்டோக்ஸ் ஈக்குவேஷன்ஸ். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஸ்டோக் ஐன்ஸ்டீன் ஈக்குவேஷனில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸ்டோக் ஐன்ஸ்டீன் ஈக்குவேஷன்னா டி இஸ் ஈக்குவல் டு கேபிடி பை எஃப். ஓகே, கேபிடி எஃப் வந்து ஆல்ரெடி என்ன, சிக்ஸ் பை ஈட்டா ஆர் இன்டு வி. வெலாசிட்டி வந்து ஈக்குவல் டு ஒன்று நினச்சாங்கன்னா சிக்ஸ் பை ஈட்டா ஆர். ஒரு சில இடத்துல நீங்கள் புக்கில் வந்து கேபிடி பை சிக்ஸ் பை ஈட்டா ஆர் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. வெலாசிட்டி மென்ஷன் பண்ணால் வி போடுவோம், இல்லைன்னா வந்து போட மாட்டேன், இப்படியும் பார்த்துருப்பீங்க இப்படியும் பார்த்துருப்பீங்க. ஸோ டிபெண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் இண்டிவிஜுவல் ஆயன் போடுறப்போ அந்த வெலாசிட்டி வந்து மென்ஷன் பண்ணுவோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இங்கே வந்து ஒரு விஸ்கஸ் ஃபோர்ஸ் இருக்குது, இந்த விஸ்கஸ் ஃபோர்ஸும் இங்கே எலக்ட்ரிக்கல் கண்டக்டர்ன்றதுனால வந்து எலக்ட்ரிக்கல் ஃபோர்ஸும் வந்து இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ஃபோர்ஸ் ஈக்குவல் ஆகுதுன்னு வச்சுக்கோ, இந்த எஃப் வந்து
எலக்ட்ரிக்கல் ஃபோர்ஸ் கூட வந்து ஈக்குவேட் ஆகுது. எலக்ட்ரிக்கல் ஃபோர்ஸ் வந்து இசட் இ இன்டு இ, இது வந்து 6π ஈட்டா ஆர் வி இன்டு இசட் இ. ஓகே, இந்த ரெண்டு ஃபோர்ஸ் ஈக்குவேட் ஆகுது. ஆல்ரெடி வந்து நான் மொபிலிட்டி வந்து என்னன்னு சொல்லியிருக்கேன். மொபிலிட்டி வந்து யூஸ் ஈக்குவல் டு என்ன, ஸ்பீட் ஆஃப் தி அயான் டிவைட் பை பொட்டென்ஷியல் கிரேடியண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஓகே, அப்போது இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வி பை இ கொண்டு வர போகிறோம். இந்த வி பை இ இங்கே கொண்டு வந்தால் இந்த ஈக்குவேஷனில் இது இங்கே வந்துடுது, மீதி எல்லாம் அந்த பக்கம் போயிடுது. அப்போ இசட் இ பை 6π ஈட்டா ஆர். இப்போ மொபிலிட்டி யூஸ் ஈக்குவல் டு இசட் இ பை 6π ஈட்டா ஆர். ஸோ இதுதான் வந்து மொபிலிட்டிக்கும் விஸ்காசிட்டிக்கும் இருக்க கனெக்ஷன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு விஸ்காசிட்டிக்கும் மொபிலிட்டிக்கு இருக்க கனெக்ஷன் பார்த்தாச்சு, அப்புறம் மொபிலிட்டிக்கும் டிஃப்யூஷன் இருக்க இது பார்த்தாச்சு. ஓகே, ஸோ டெம்பரேச்சரும் வந்து இங்கே கனெக்ட் ஆகிருக்கு. டெம்பரேச்சரும் மொபிலிட்டியும் அந்த எப்படி கனெக்ட் ஆகிருக்கு, ஸோ வி கனெக்டட் மொபிலிட்டி டு த டிஃப்யூஷன் கோஎஃபிஷியன்ட், விஸ்காசிட்டி கோஎஃபிஷியன் அண்டு டெம்பரேச்சர். ஓகே, ஸோ லாஸ்ட்டாக வந்து இன்னொன்று ஒன்று இருக்குது, வால்டன்ஸ் ரூல். அது வந்து டெம்பரேச்சர் எஃபெக்ட்டு. ஸோ நமக்கு லாம்டா நாட் இஸ் ஈக்குவல் டு என்னன்னு தெரியும். லாம்டா நாட் பை இசட் எஃப் இஸ் ஈக்குவல் டு யூ நாட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ ஆல்ரெடி U வந்து என்னது, U வந்து இசட் இ டிவைட் பை 6π ஈட்டா ஆர் அப்படின்னு தெரியும். அப்போது லாம்டா நாட் இஸ் ஈக்குவல் டு இசட் இ, இந்த இது இந்த பக்கம் அனுப்பிடுறோம், இசட் எஃப் டிவைட் பை 6π ஈட்டா ஆர் ஜட் ஸ்கொயர் இ எஃப் டிவைட் பை 6π ஈட்டா ஆர். இந்த லாம்டா நாட்டையும் இந்த விஸ்காசிட்டியும் நீங்கள் மல்டிப்ளை இந்த பக்கம் கொண்டு வந்தால் இந்த பக்கம் இருக்கிறது ஜட் ஸ்கொயர் இஎஃப் பை 6π ஆர். இதில் இசட் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆஃப் தி அயான், இ வந்து எலக்ட்ரானிக் சார்ஜ், எஃப் வந்து ஃபேரடே, ஆர் வந்து ஹைட்ரோடைனமிக் ரேடியஸ் ஆஃப் தி அயான், பை வந்து 3.14. ஸோ இது எல்லாமே வந்து கான்ஸ்டன்ட். அதாவது அட் இன்ஃபைனைட் டைல்யூஷன் த அயானிக் கண்டக்டன்ஸ் அண்ட் த விஸ்காசிட்டி of the solution is always multiply பண்ணுறப்ப constant. இது பேர் என்னென்னா வந்து வால்டன்ஸ் ரூல். ஓகே, பேர் வந்து வால்டன்ஸ் ரூல். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வாட் வி ஹாவ் இஸ் டிபைஆக்கல் தியரி. டிபை ஹக்கல் தியரி. ஸோ ஆல்ரெடி வி ஹாவ் லாட் ஆஃப் தியரி ஆஃப் எலக்ட்ரோலிசிஸ். ஃபஸ்ட்டு அரேனியஸ் தியரி, அப்புறம் ஆஸ்வால் தியரி, அப்புறம் கோல்ராஷ்லாம், அதுக்கப்புறம் டிபைஆக்கல் வரும். டிபைஆக்கல் ஆன்சாகர், இல்லை டிபைஆக்கல் ஆன்சாகர் சேர்ந்து வருவார். ஆன்சாகர் அது பேர் டிஹெச்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டிஹெச்ஓ ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாட் இஸ் தட், மோலார் கண்டக்டன்ஸ் ஈக்குவல் டு மோலார் கண்டக்டன்ஸ் அட் இன்ஃபினைட் டைல்யூஷன் மைனஸ் ஏ ப்ளஸ் பி இன்டு லாம்டா நாட் எம் இன்டு ரூட் சி. இது நீங்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒய் ஈக்குவல் டு எம் எக்ஸ் ப்ளஸ் சி. அப்போது இங்கே என்ன பிளாட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியுது. என்ன பிளாட் பண்ணுவாங்க, ரூட் சி வந்து எக்ஸ் ஆக்சிஸில் பிளாட் பண்ணுவாங்க, ஒய் ஆக்சிஸில் லாம்டா எம்மை பிளாட் பண்ணுவாங்க. அப்படி பிளாட் பண்ணுறப்போ வாட் யூ கெட் இஸ், ஸோ டிஃப்ரெண்ட் எலக்ட்ரோலைட்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து வரும். ஸோ இதில் ஹையஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா HCl, KCl, AgNO3, NaNO3. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணும். இது நீங்கள் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணிங்கனாக்கா இந்த ஜீரோத் பாயிண்ட், இது ஜீரோ இல்லையா, இங்கே வர்றது தான் வந்து லாம்டா நாட். இங்கே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணால் லாம்டா நாட் ஆஃப் NO3 வரும். இது அப்படியே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணிங்கன்னா லாம்டா நாட் ஆஃப் AgNO3. ஸோ ஹையர் கான்சன்ட்ரேஷன் 1, 2, 3 இருக்குது. ஸோ ஹையர் கான்சன்ட்ரேஷன்லேருந்து லோயர் கான்சன்ட்ரே நீங்கள் டைல்யூஷன் பண்ண பண்ண என்னாகும், ஜீரோ கான்சன்ட்ரேஷன் கொண்டு வரீங்க. இந்த ஒய் ஆக்சிஸில் பிளாட் பண்ணி இந்த ஜீரோவில் இடிக்கிற பாயிண்ட்டு தான் வந்து லாம்டா நாட் எம். ஓகே, ஸோ லாம்டா நாட் எம். ஓகே,
ஸோ இது இந்த ஸ்ட்ராங் எலக்ட்ரோலைட்ஸ்லாம் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணும். வீக் எலக்ட்ரோலைட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி குறைஞ்சி வந்து இப்படி, இப்போ ஒரு அஸ்டிக் ஆசிட் எடுக்கிறீங்க, நீங்கள் டைல்யூட் பண்ண பண்ண யூ வில் நாட் கெட் தி மோலார் கண்டக்டன்ஸ் அட் இன்ஃபைனைட் டைலூஷன். அப்போது டிவேக்கல் ஆன்சாக தியரி பார்த்தீங்கனாக்கா ஒன்லி அப்ளிகபிள் ஃபார் தி ஸ்ட்ராங் எலக்ட்ரோலைட்ஸ். வீக் எலக்ட்ரோலைட்ஸ்க்கு வந்து நம்ம ஆஸ்வால் டைலூஷன்லாம் அண்ட் கோல்ராஷ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், பட் டிவேக்கல் ஆன்சாக இட் ஒன்லி எக்ஸ்பிளைன்ஸ் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் த ஸ்ட்ராங் எலக்ட்ரோலைட்ஸ். ஓகே, ஸோ இதில் ஏபின்றது என்னென்னா, ஸோ இதில் ரெண்டு எஃபெக்ட் இருக்கும். ஃபஸ்ட் எஃபெக்ட் வந்து எலக்ட்ரோஃபோரட்டிக் எஃபெக்ட், எலக்ட்ரோஃபோரட்டிக் எஃபெக்ட். அதை அக்கௌண்ட் பண்ணுற ஃபேக்டர் தான் வந்து இந்த டிவேக்கல் கான்ஸ்டன்ஸ், ஏபி கான்ஸ்டன்ஸில் எலக்ட்ரோஃபோரட்டிக் எஃபெக்ட் எஃபெக்ட் பண்ணுற கான்ஸ்டன்ட் தான் ஏ. பி வந்து அசிமெட்ரிக் எஃபெக்ட், பி அக்கௌண்ட்ஸ் தி அசிமெட்ரிக் எஃபெக்ட். ஓகே, ஸோ ஃபார் வாட்டர் அட் 25 டிகிரி செல்சியஸில் இதனோட வேல்யூ வந்து என்னன்னாக்கா, ஸோ தே ஆர் கிவன் த வேல்யூ, ஸோ லாம்டா எம் இஸ் ஈக்குவல் டு லாம்டா நாட் எம் மைனஸ் 60.2 ப்ளஸ் 0.229 இன்டூ லாம்டா நாட் எம் இன்டூ ரூட் சி. ஸோ ஃபார் வாட்டர் அட் 25 டிகிரி செல்சியஸ்க்கு டிவேக்கல் ஆன்சாகர் ஈக்குவேஷன் வந்து இந்த ஃபார்மேட்டில் வந்து இருக்குது. ஸோ இதில் இந்த ஏ வந்து எலக்ட்ரோஃபோரட்டிக் எஃபெக்ட், அசிமெட்ரிக் எஃபெக்ட், அது இல்லாமல் விஸ்கஸ் எஃபெக்ட் எல்லாத்தையுமே சேர்த்து, அப்புறம் டைஎலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட், இது எல்லா ஃபேக்டரியும் வந்து சேர்த்தது வந்து ஏஎன்பி கான்ஸ்டன்ஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வாட் வி ஆர் கோயிங் டு சி இஸ் த ஆக்டிவிட்டி, ஆக்டிவிட்டி ஆஃப் த சொல்யூஷன். ஓகே, ஸோ ஆக்டிவிட்டின்றது ஒரு தியரட்டிக்கல் டிஃபைன்டு குவான்டிட்டி. ஸோ வி ஹாவ் ஐடியல் சொல்யூஷன்ஸ் அண்டு ரியல் சொல்யூஷன்ஸ். ஓகே, ஐடியல் சொல்யூஷன்ஸ்க்கு ஆக்டிவிட்டி இஸ் ஈக்குவல் டு மோலாலிட்டி ஆஃப் த சொல்யூஷன். ஃபார் ரியல் சொல்யூஷன் ஆக்டிவிட்டி டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷனல் டு மோலாலிட்டி ஆஃப் த சொல்யூஷன். ஸோ வேர் ஏ இஸ் தி ஆக்டிவிட்டி, எம் இஸ் த மோலாலிட்டி. ஓகே, ஸோ இதுக்கு ஒரு ப்ரொப்போர்ஷனாலிட்டி கான்ஸ்டன்ட் போடுறோம், அது வந்து என்னென்னா ஏ இஸ் ஈக்குவல் டு காமா இன்டு எம். அப்போது காமான்றது என்ன, ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட். காமா வந்து ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட். ஓகே, ஸோ இப்போ வென் யூ ஹாவ் எலக்ட்ரோலைட், ஒரு என்ஏசிஎல்னு ஒரு எலக்ட்ரோலைட் இருக்குது, என்ஏசிஎல் வந்து என்ஏ ப்ளஸ் அண்ட் சிஎல் மைனஸ்ன்னு கொடுக்குது. இப்போது ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டி ஆஃப் த கேட்டியான், ஆக்டிவிட்டி ஆனே அதை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கு. அப்போது ஒரு அயானிக் ஆக்டிவிட்டி வந்து நம்ம எப்படி எழுதலனாக்கா, ஸோ டோட்டல் எலக்ட்ரோலைட்டோட ஆக்டிவிட்டி ஏ இஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் அண்டு ஏ மைனஸ், இது 1:1 எலக்ட்ரோலைட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எலக்ட்ரோலைட் வந்து AXBY இருக்குது, ஸோ அதை டிசோசியேட் அண்ட் கிவ்ஸ் தி எக்ஸ் டைம்ஸ் தி ஏ ஒய் மைனஸ் ப்ளஸ் ஒய் டைம்ஸ் தி பி எக்ஸ் மைனஸ்ன்னு கொடுக்குது. அப்போ அதுக்கு எப்படி ஆக்டிவிட்டி வந்து எழுதுறது இந்த இதுக்கு, அப்போ ஆக்டிவிட்டி இஸ் ஈக்குவல் டு என்ன எழுதுவோம், ஏ ப்ளஸ் பவர் எக்ஸ் டைம்ஸ் இருக்கிறதுனால ஆக்டிவிட்டி ஆஃப் தி கேட்டையான் டு தி பவர் எக்ஸ் டைம்ஸ் இன்டூ ஆக்டிவிட்டி ஆஃப் தி ஆனையான் பவர் டைம் ஒய் மைனஸ். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா லைக் இப்படி எழுதுவோம். ஸோ இந்த ஆக்டிவிட்டி வந்து எப்படி ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட் அண்ட் மோலாலிட்டி எழுதுறோமோ, அப்போ ஏ ப்ளஸ்ஸே நம்ம அந்த மாதிரி எழுதலாம், காமா ப்ளஸ் இன்ட்டு எம், ஏ மைனஸ் வந்து காமா மைனஸ் இன்ட்டு எம், ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட் ஆஃப் தி கேட்டியான், இது ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட் ஆஃப் தி ஆனியான். இப்போ இந்த ஃபார்முலாவில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாக்கா, ஸோ இதுக்குள்ளே ஆக்சுவலி எக்ஸ் டைம்ஸ் ஒய் டைம்ஸ் வரும். இப்போது இண்டிவிஜுவலாக பிரிக்கிறப்ப எக்ஸ் டைம்ஸ் எக்ஸ் ஒய் டைம்ஸ் ஒய், ஏ ப்ளஸ் பவர் எக்ஸ்க்கு போடுறப்ப காமா எக்ஸ் ப்ளஸ் பவர் எக்ஸ் காமா மைனஸ் பவர் எம் பவர் ஒய்னு வரும். இப்போ எப்படி ஏ ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் அண்ட் ஏ மைனஸ் போடுறோமோ, அப்போது ஏ இஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் எழுதிக்கலாம். சப்போஸ் ஏ ப்ளஸ் ஆர் மைனஸ் எப்படி எழுதலாம், ஏ ப்ளஸ் இன்ட்டு ஏ மைனஸ் இப்படி எழுதுகிறோம் இல்லையா. இப்போ ஏ பவர் எக்ஸு ஏ பவர் ஒய்னு இருந்தால் ஏ ப்ளஸ் ஆர் மைனஸ் ஈக்குவல் டு இந்த பவர் எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போது அதே மாதிரி காமா ப்ளஸ் பவர் எக்ஸ் காமா மைனஸ் பவர் ஒய்னு இருந்தால் இது காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய்.
இது வந்து ஆக்டிவிட்டி ஆஃப் த கேட்டியான், இது ஆக்டிவிட்டி ஆஃப் த அனியான். இதை ப்ளஸ் ஆர் மைனஸ்னு அது பேர் மீன் ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட் சொல்லுவோம். இது காமா ப்ளஸ் ஆர் மைனஸ், ஏ ப்ளஸ் ஆர் மைனஸ்னா மீன் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். இப்போ ஏ வந்து ஆக்டிவிட்டி, ஏ ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து மீன் ஆக்டிவிட்டி, காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து மீன் ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட். ஓகே, அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் நடக்கும். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பைன் பண்ணுவோம், எக்ஸ் பவர் எக்ஸ் ஒய் பவர் ஒய், காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் எம் ஹோல் பவர் எக்ஸ் ப்ளஸ் ஒய். ஓகே, அப்போது ஒரு ஆக்டிவிட்டி ஆஃப் த எலக்ட்ரோலைட் ஈக்குவல் டு எக்ஸ் ஏஎக்ஸ் பிஓஎக்ஸ்ன்ற ஒரு எலக்ட்ரோலைட்டுக்கு எக்ஸ் பவர் எக்ஸ் ஒய் பவர் ஒய் காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் இன்டு மோலாலிட்டி பவர் எக்ஸ் ப்ளஸ் ஒய். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் ஃபார்முலா. ஓகே, ஸோ டு ஃபைண்ட் அவுட் தி ஆக்டிவிட்டி. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கான்செப்ட் எதுக்கு போகிறோன்னா வந்து வி ஆர் மூவிங் ஆன் டு தி அயானிக் ஸ்ட்ரென்த். ஸோ வாட் இஸ் அயானிக் ஸ்ட்ரென்த்? இட் டாக்ஸ் அபவுட் தி இன்டென்சிட்டி ஆஃப் த அயான்ஸ் எப்படி வந்து கரண்ட்டை கண்டக்ட் பண்ணுது, அதெல்லாம் வந்து அயானிக் ஸ்ட்ரென்த்து. ஸோ அதனோட சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ, ஃபார்முலா வந்து ஆஃப் சிக்மா எம்ஐ இசட் ஐ ஸ்கொயர். இங்கே எம்ன்றது மோலாலிட்டி, இசட்ன்றது சார்ஜ். ஓகே, இப்போ சப்போஸ் என்ஏசிஎல் இருக்குது, அப்போது அதுக்கு வந்து ஐ வந்து எப்படி எழுதுவோம், ஆஃப் இன்டு மோலாலிட்டி அண்டு சார்ஜ் ஆஃப் தி என்ஏ ப்ளஸ்க்கு ஸ்கொயரு ப்ளஸ் மோலாலிட்டி ஆஃப் த சொல்யூஷன் சார்ஜ் ஆஃப் தி சிஎல் மைனஸ்க்கு ஸ்கொயர். இப்படி தான் வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஒரு ஒரு இதுக்கு வந்து நீங்கள் சப்போஸ் ரெண்டு சிஎல் இருக்குன்னா நம்பர் வந்து டூ டைம்ஸ் இங்கே நம்ம போட்டுப்போம். எத்தனை அயான்ஸ் இருக்குது இங்கே, ஒரே ஒரு அயான் இருக்கிறதுனால ஒன் ஒன்று. எத்தனை அயான்ஸ் இருக்கோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அத்தனை நம்பர்ஸ் போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம், அதுதான் வந்து அயானிக் ஸ்ட்ரென்த். ஓகே, இப்போ அயானிக் ஸ்ட்ரென்த்து ஏன் வந்தோம், அந்த இந்த ஃபார்முலாவில் ஃபைனலாக இந்த ஆக்டிவிட்டி கோஎஃபிஷியன்ட்றது நமக்கு தெரியணும், அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அதுக்கு அயானிக் ஸ்ட்ரென்த் நம்ம தெரியணும். இப்போ வந்து வி ஹாவ் த டிபைஹக்கல் ஆன்சாகர் ஈக்கு டிபைஹக்கல் லிமிட்டிங்லா, டிபைஹக்கல் லிமிட்டிங்லான்னு ஒன்று வரும். அந்த லா பிரகாரம் வந்து log of gamma plus or minus mean activity coefficient is equal to minus 0.509 modulus z plus into z minus root i. okay, இப்போ ஐன்றது என்ன, அயானிக் ஸ்ட்ரென்த். அந்த அயானிக் ஸ்ட்ரென்த்தை தூக்கி இங்கே உள்ளே போடுறோம். இங்கே சார்ஜ் கேனியான் அண்ட் ஆனியான் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு மைனஸில் தான் வரும், அதுக்கு மாடுலஸ் எடுத்தால் ப்ளஸில் வரும். இது 0.509. ஓகே, ஸோ இட் அக்கௌண்ட்ஸ் தி ஆல் த ஃபேக்டர்ஸ். ஓகே, டிபே லென்த் ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்து இது வந்து ஒரு வேல்யூ வந்து 0.509. இது ஒரு கான்ஸ்டன்ட் ஃபார் வாட்டருக்கு அந்த பர்டிகுலர் எலக்ட்ரோலைட்க்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ இது தெரிஞ்சிச்சுன்னா இந்த இதுக்கு ஒரு சம் வேல்யூ வந்து சம்திங் லைக் ஒரு எக்ஸ்னு வருது, காமா ப்ளஸ் ஆர் மைனஸ்னு. அப்போ காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஈக்குவல் டு ஆன்டிலாக் எடுக்கணும், மைனஸ் ஆஃப் ஆன்டிலாக் ஆஃப் மைனஸ் எக்ஸ் எடுக்கிறப்ப எனக்கு காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரிஞ்சிடும். இந்த காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் அண்ட் மோலாலிட்டி தெரிஞ்சிச்சுன்னா ஐ கேன் கேல்குலேட் த ஆக்டிவிட்டி. ஓகே, அப்போது ஒரு ஆக்டிவிட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு ஐ ஹாவ் டு யூஸ் த டிபைஹக்கல் லிமிட்டிங்லாம் அண்ட் அயானிக் ஸ்ட்ரென்த் ஃபார்முலா. தென் வென் ஐ அயானிக் ஸ்ட்ரென்த் வந்து இதில் யூஸ் பண்ணுறோம், அயானிக் ஸ்ட்ரென்த் வச்சு தான் காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரியும். இந்த காமா ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் தான் நமக்கு ஆக்டிவிட்டி தெரியும். ஓகே, ஸோ தீஸ் ஆர் ரிலேட்டட் டு த எலக்ட்ரிக்கல் கண்டக்டன்ஸ், அந்த பார்ட்டில் வர ஃபார்முலாஸ். ஓகே, ஸோ அயானிக் கண்டக்டன்ஸ் எலக்ட்ரோலிட்டிக் கண்டக்டன்ஸில் வர ஃபார்முலாஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வி ஆர் மூவிங் ஆன் டு த செல், எலக்ட்ரோகெமிக்கல் செல்லு. ஸோ ஹோப் யூ நோ ஹவு டு ரைட் த எலக்ட்ரோட். ஸோ ஜெனரலாக பேசிக்கலாக ஒரு ஒரு செல் இருக்குன்னா இட் இஸ் செப்பரேட்டட் பை த டபுள் பார். இந்த பக்கம் வந்து என்ன நடக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அது பேர் என்ன, டேனியல் செல்லுன்னு சொல்லிட்டாவே பை டிஃபால்ட் என்ன, டேனியல் செல் வந்து ஜிங்க்கும் காப்பரும் அதனோட கரஸ்பாண்டிங் அயான்ஸ். இது மெட்டல் மெட்டல் அயான் எலக்ட்ரோடுக்கு எக்ஸாம்பிள் தான் வந்து டேனியல் செல் எலக்ட்ரோடு. நிறைய டைப்ஸ் ஆஃப் எலக்ட்ரோட்ஸ் இருக்குது.
ஃபஸ்ட்டு கேஸ் எலக்ட்ரோடு இருக்குது, மெட்டல் மெட்டல் அயான் எலக்ட்ரோடு, மெட்டல் மெட்டல் இன்சாலிபிள் சால்ட் எலக்ட்ரோடு, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் எலக்ட்ரோட் மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் எலக்ட்ரோட்ஸ் இருக்குது. ஸோ நாம் வந்து இது வந்து ஒரு மெட்டல் மெட்டல் அயான் எலக்ட்ரோட், ஃபார் எக்ஸாம்பிள் இல்லை ஜிங்க் ராடை வந்து ஜிங்க் சல்ஃபேட் சொல்யூஷன்லேயும் காப்பர் ராடை காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன்லையும் டிப் பண்ணியிருப்போம். ஓகே, அதுதான் வந்து டேனியல் செல்ஸ் சொல்வோம். ஸோ இந்த இதில் வந்து எது வந்து ஆக்சிடைஸ் ஆகும் எது ரெடியூஸ் ஆகும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஜிங்க் வந்து ஆக்சிடைஸ் ஆகும், காப்பர் வந்து ரெடியூஸ் ஆகும். அப்போது திஸ் வில் பி ஆக்சிடைஸ் ஆகிறத நீங்கள் முன்னாடி எழுதணும். இசட் டென் டூ ப்ளஸ் எது ரெடியூஸ் ஆகுதோ அதை ரைட் சைடு எழுதணும். ஓகே, சியும் இப்போ இது வந்து உங்களுக்கு ஆனோடு எப்பவுமே வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு எழுதணும், கேத்தோடு எப்பவுமே வந்து ரைட் சைடு எழுதணும். ஆனோடு வந்து எப்பவுமே அண்டர்கோ தி ஆக்சிடேஷன், கேத்தோடு எப்பவுமே வந்து இட் அண்டர்கோ த ரிடக்ஷன். அதில் தான் ஆனோடிக் ஆக்சிடேஷன் கேத்தோடிக் ரிடக்ஷன் சொல்லுவோம். இப்போ இதுக்கு ஈ நாட் எப்படி கண்டுபிடிப்போம்னா, அதனோட ஆல்ரெடி நம்ம வந்து எலக்ட்ரோ கெமிக்கல் சீரீஸில் எல்லாத்துக்குமே ரிடக்ஷன் பொட்டன்ஷியல் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ரைட் சைடில் இருக்கிறதோட ஈ நாட் ஆறு மைனஸ் லெஃப்ட் சைடில் இருக்க எலக்ட்ரோடோட ஈ நாட் எல். இதை இது தெரிஞ்சுன்னா நம்ம இ நாட் செல் வந்து நம்ம கண்டுபிடிப்போம். இதுதான் திஸ் இஸ் அ வே டு ரைட் த இ நாட் செல். அப்போது வாட் இஸ் மை ஈக்வேஷன்? சப்போஸ் ஒரு ஜென்ரலாக ஒரு ரியாக்ஷன் நடக்குது, ஏஏ பிபி கிவ்ஸ் சிசி ப்ளஸ் டிடி. ஓகே, இதுக்கு நான் வந்து டெல்டா ஜி வந்து எப்படி எழுதுனா, டெல்டா ஜி இஸ் ஈக்குவல் டு டெல்டா ஜி நாட் ப்ளஸ் ஆர்டி லான் கியூ. வேறு கியூன்றது என்னது, ரியாக்ஷன் கோஷியன்ட், ரியாக்ஷன் கோஷியன்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த டெல்டா ஜியை வந்து நம்ம என்ன சொல்லலாம்க்கா, மைனஸ் என்எஃப்இ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்க்கா, மைனஸ் என்எஃப்இ நாட்டுன்னு சொல்லலாம், இல்லை ப்ளஸ் ஆர்டி லான் கேன்னு சொல்லலாம். மைனஸ் ஆர்டி லான் கே இது, ப்ளஸ் ஆர்டி லான் கியூ. ஓகே, அப்போது E இஸ் ஈக்குவல் டு என்ன வரும், மைனஸ் என்எஃப் ஆல் இந்த சைட் பெருக்கிறப்ப வந்து இது ப்ளஸ் ஆகிடும். ஆர்டி பை என்எஃப் லான் கே மைனஸ் ஆர்டி, இது ஏன்னா இது மைனஸ் இது ப்ளஸ், ஆர்டி பை என்எஃப் லான் கியூ. ஓகே, அப்போது ஒரு ரியாக்ஷன் கோஷியன்ட்டு தெரியணும் அண்ட் ஈக்விலிப்ரியம் கான்ஸ்டன்ட் தெரிஞ்சிச்சுன்னா அதிலிருந்து நம்ம வந்து அந்த ரியாக்ஷனோட ஐ மீன் பொட்டென்ஷியல் வந்து நமக்கு ஈ செல் வந்து நம்ம கேல்குலேட் பண்ணலாம். இப்போ இதுலேயே கண்டிஷன்ஸ் இருக்குது. இப்போது கே வந்து கிரேட்டர் தென்னாக இருந்துச்சுன்னா, கியூவை விட இது அதிகமாக இருந்துச்சுன்னா, அப்போது ஈ வந்து என்னவாக இருக்கும், ஈ செல் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஈ செல் பாசிட்டிவ்னா டெல்டா ஜி ஈக்குவல் டு மைனஸ் என்எஃப்இ, அப்போ டெல்டா ஜி வந்து நெகட்டிவாக இருக்கும். அப்போ இந்த ப்ராசஸ் வந்து என்னது, ஸ்பான்டேனியஸ். இப்போது கே வந்து லெஸ் தென் கியூ, அப்போது ஈ செல் வந்து நெகட்டிவாக இருக்கும், அப்போ டெல்டா ஜி வந்து பாசிட்டிவாக இருக்கும். அப்போ இந்த ப்ராசஸ் வந்து என்னது, நான் ஸ்பான்டேனியஸ். இப்போ கேஸ் ஈக்குவல் டு கியூ ரெண்டுமே சேமாக இருந்தால் ஈ வந்து ஜீரோ ஆகிடும். அப்போ இந்த ப்ராசஸ் வந்து ஈக்லிபிரியம் ப்ராசஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் த வே. ஸோ இதே ஈக்குவேஷன் இன்னொரு மாதிரி நம்ம எழுதலாம், நர்ஸ்ட் ஈக்குவேஷன் மாதிரி எழுதலாம். ஸோ வாட் இஸ் தட், ஈ இஸ் ஈக்குவல் டு இதே ஈக்குவேஷன் எடுத்து எழுதுங்க, ஈ டெல்டா ஜி எடுத்து இங்கே எழுதிக்கோங்க, டெல்டா ஜி நாட் ப்ளஸ் ஆர்டி லான் கியூ த ரியாக்ஷன் கோஷியன்ட்டு, இது மைனஸ் என்எஃப்இ, இது மைனஸ் என்எஃப்இ நாட்டு, இது ப்ளஸ் ஆர்டி லான் கியூ வந்து நான் எப்படி எழுதுனா, சப்போஸ் இந்த ரியாக்ஷனுக்கே இருக்குது ஆக்டிவிட்டி ஆஃப் தி ஆஃப் த சி பவர் சி ஆக்டிவிட்டி ஆஃப் த டி, அதாவது ப்ராடக்டோட ஆக்டிவிட்டி டிவைடட் பை ரியாக்டண்ட்டோட ஆக்டிவிட்டி பவருக்கு நான் எழுதிக்கலாம். ஸோ ஆக்டிவிட்டி ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நான் தியரட்டிக்கல் குவான்டிட்டின்றனால என்ன பண்ணுவோம், வி ஆல்வேஸ் ரீப்ளேஸ் வித் த கான்சன்ட்ரேஷன் டேர்ம். அப்போது ஈ இஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் என்எஃப்ஆல் இந்த பக்கம் மல்டிப்ளை பண்ணுறப்ப வந்து ஈ நாட் மைனஸ் ஆர்டி பை என்எஃப் லாக் சம்திங் லைக் ப்ராடக்ட் கான்சன்ட்ரேஷன் பை ரியாக்டன் கான்சன்ட்ரேஷன் வச்சுப்போம். இந்த 2.303 அட் 25 டிகிரி செல்சியஸ் இந்த ஃபாரட் 96,500 இது எல்லாத்தையும் மல்டி போட்டிங்கனாக்கா என்ன வரும், ஈ நாட் மைனஸ் 0.0591 டிவைட் பை என் லாக் ப்ராடக்ட் கான்சன்ட்ரேஷன் பை ரியாக்டன் கான்சன்ட்ரேஷன். ஸோ இந்த ஈக்குவேஷன் தான் வந்து நான்ஸ்ட் ஈக்குவேஷன். ஓகே, திஸ் இஸ் நான்ஸ்ட் ஈக்குவேஷன். ஒரு செல்லில் ஒரு ரியாக்ஷன் நடக்கிறப்போ ஈ நாட் செல் எப்படி ஸ்டாண்டர்ட் எலக்ட்ரோட் பொட்டன்ஷியல் வந்து அந்த எலக்ட்ரோடுக்கு ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் அதில் கான்சன்ட்ரேஷனும் கொடுத்துருந்தாங்கனாக்கா அதில் எத்தனை எலக்ட்ரான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது ப்ளஸ் கான்சன்ட்ரேஷன் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாக்கா அந்த செல்லோட ஈ செல்லும் நம்ம கேல்குலேட் பண்ணோம். அப்போ ஈ செல் இஸ் ஈக்குவல் டு ஈ நாட் செல்
minus 0.0591 by n, number of electron transfer log product concentration divided by reactant concentration. Sometimes ஒரு சிலதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஆக்சிடைசிங் ஸ்பீசிஸ் n number of electron gives the reduction species. அப்போ இதுக்கு எப்படி எழுதுவோம், ஆர் பை ஓன்னு கொடுத்துருவாங்க, இந்த ஆர் பை ஓட ரேஷியோ கொடுத்துருவாங்க, இல்லை ஓ பை ஆரோட ரேஷியோ கொடுத்துருவாங்க. அப்போ இதுக்கு ஆக்சிடைசிங் ஸ்பீசிஸ் டேக்ஸ் n number of electrons gets reduced. ஸோ என்னாகும், ஆக்சிடைஸ் இன்னொன்று ஆக்சிடைஸ் பண்ணி அது இட் செல்ஃப் கெட் ரெடியூஸ்ட் இல்லையா. இப்போ ஜென்ரலைஸ் ரியாக்ஷன் இப்படியும் கொடுப்பாங்க. இப்போ இதில் ப்ராடக்ட் யார் வந்து ஆர், ரிடக்ஷன் ஸ்பீசிஸ், இது ஆக்சிடைசிங் ஸ்பீசிஸ். அப்போ ஆர் பை ஓ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ராடக்ட் பை ரியாக்டன். ஸோ அந்த மாதிரியும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ யூ ஷுட் நாட் கெட் கன்ஃபியூஸ்ட் ஆல்வேஸ். இதில் எழுதுகிறப்போ உங்கள் ஃபைனல் ஃபார்ம் வந்து இதுக்கு நீங்கள் எழுதுறீங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ப்ராடக்ட்ஸில் இருக்குது. சப்போஸ் இதுக்கு ஓவரால் ரியாக்ஷன் எழுதுறீங்க, ஓவரால் ரியாக்ஷன் டேனியல் செல்க்கு எழுதுறப்ப என்ன எழுதுவீங்க, Zn gives Zn 2 plus plus 2 electron minus Cu 2 plus plus 2 electron gives to Cu. ஸோ ஓவரால் எழுதுறப்ப Zn plus Cu 2 plus gives Zn 2 plus plus Cu. இப்போ இதுக்கு நீங்கள் வந்து இந்த கோஷன் லான் Q எழுதுறப்ப என்ன எழுதுவீங்க, லான் A ப்ராடக்ட் வந்து Zn 2 plus A Cu divide by A Zn A Cu 2 plus. ஆல்வேஸ் ஆக்டிவிட்டி ஆஃப் த, இங்கே காப்பர்ன்றது என்னது சாலிட் ஸ்டேட்டில் இருக்கும், இசட்டன்னு வந்து சாலிட் ஸ்டேட் இருக்கும். ஆக்டிவிட்டி ஆஃப் த சாலிட்ஸ் ஆர் ஆல்வேஸ் ஈக்குவல் டு ஒன்று. அப்படி யூஸ் பண்ணுறப்போ இதுவும் ஒன்று இதுவும் ஒன்று கேன்சல் அவுட் ஆகிடும். அப்போது உங்களுக்கு என்ன இருக்கும், ஏ இசட்டன் டூ ப்ளஸ் டிவைட் பை ஏ சியூ டூ ப்ளஸ். ஜஸ்ட்டு எந்த அயான்ஸ் இருக்கோ அதனோட கான்சன்ட்ரேஷன் மட்டும்தான் நம்ம எடுத்து எழுதணும். ஓகே, ஸோ திஸ் இஸ் நர்ன்ஸ்ட் ஈக்குவேஷன். வேரியஸ் பாசிபிலிட்டிஸ்லாம் எப்படி கேட்பாங்க இல்லை எப்படி எழுதணும் அந்த ரூல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து இது எப்படி தெர்மோடைனமிக்ஸ் கூட கரெக்ட் ஆகிருக்கு அதையும் நம்ம பார்த்தாச்சு. இருந்தாலும் இன்னொரு தடவை பார்ப்போம். ஸோ இந்த இ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட்ஸ் கனெக்டட் டு டெல்டா ஜி நாட். இ நாட் வந்து டெல்டா ஜி நாட் கூட கனெக்டாக இருக்குது, இ நாட் வந்து ஈக்லிப்ரியம் கான்ஸ்டன்ட் கூடயும் கனெக்டாக இருக்குது. ஸோ அப்போது டெல்டா ஜி நாட் ஈக்குவல் டு மைனஸ் என்எஃப் இ நாட்டு, அதேமாதிரி டெல்டா ஜி நாட் ஈக்குவல் டு மைனஸ் ஆர்டி லான் கே. இங்கே கேன்றது ஈக்லிப்ரியம் கான்ஸ்டன்ட். ஓகே, இப்போ இது ரெண்டும் சேம்ன்றதால ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணால் என்ன வரும், மைனஸ் என்எஃப் இ நாட் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஆர்டி லான் கே. ஸோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிட்டு அப்போ எனக்கு இ நாட் வந்து வேணும்னாக்கா ஈக்லிப்ரியம் கான்ஸ்டன்ட் தெரிஞ்சிச்சுன்னா ஆர்டி பை என்எஃப் லான் இ பவர் கே. இந்த இக்கு வந்து நான் லாக் எடுக்கிறப்ப வந்து 2.303 ஆர்டி பை என்எஃப் லாக் 10 பவர் கே. ஓகே, ஸோ இந்த ஃபார்மேட் வச்சு இஃப் தே கிவ் யூ த ஈக்லிப்ரியம் கான்ஸ்டன்ட் யூ கேன் கேல்குலேட் த இ நாட், இல்லை இஃப் தே கிவ் த இ நாட் யூ கேன் கேல்குலேட் த ஈக்லிப்ரியம் கான்ஸ்டன்ட், வைசி வசா நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படி இல்லை இ நாட் கொடுத்தா அதனோட டெல்டா ஜி நாட் என்னன்னு கேட்டால் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இன்ட்டு ஃபேரடே கூட மல்டிப்ளை பண்ணுறப்ப யூ கேன் கேல்குலேட் த ஃப்ரீ எனர்ஜி, கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி அட் ஸ்டாண்டர்ட் கண்டிஷனும் நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ வாட் வி ஆர் பிரிங்கிங், வி ஆர் பிரிங்கிங் த நெக்ஸ்ட் ஈக்குவேஷன் இஸ் கிப்ஸ் எல்மோல்ஸ் ஈக்குவேஷன் தெரியும், டெல்டா ஜி நாட் ஈக்குவல் டு டெல்டா ஹெச் நாட் மைனஸ் டி டெல்டா எஸ். சரி, நீங்கள் நாட் கூட போட வேணாம், இது இப்படியே வச்சுக்கோங்க, நாட் ஸ்டாண்டர்ட் கண்டிஷன். ஓகே, ஸோ இது என்ன பண்ண போகிறோம், இதை டெம்பரேச்சர் பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம், டிஃப்ரென்ஷியேட் ரெஸ்பெக்ட் டு டெம்பரேச்சர். அப்போது டி டெல்டா ஜி பை டிடி வந்து என்னாகும், இது இட்ஸ் நாட் அ டிபெண்டன்ட் ஆன் டெம்பரேச்சர் டேம். அப்போ ஜீரோ இது டிஃப்ரென்ஷியேட் ஆகி மைனஸ் டெல்டா எஸ் வந்துறப்போ டெல்டா எஸ் ஈக்குவல் டு மைனஸ் டி டெல்டா ஜி பை டிடி. அப்போது டெல்டா எஸ்ஸுக்கான வேல்யூ வந்து என்ன இது, அப்போ இதை தூக்கி திருப்பி இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்கள். அப்போ டெல்டா ஜி இஸ் ஈக்குவல் டு டெல்டா ஹெச் மைனஸ் டி இன்ட்டு மைனஸ் ஆஃப் டி டெல்டா ஜி பை டிடி. இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிட்டு டெல்டா ஹெச் ப்ளஸ் டி டைம்ஸ் தி டி ஆஃப் டெல்டா ஜி பை டிடி. ஓகே,
இப்போ இன்னொரு ஒரு இது இருக்குது, டெல்டா ஜி இஸ் ஈக்குவல் டு அந்த டெல்டா ஜி. இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், என்எஃபின்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இது என்ன, டெல்டா ஜிக்கு பதிலாக மைனஸ் என்எஃபின்னு சொல்லலாம். டெல்டா ஹெச் ப்ளஸ் டி டைம்ஸ் தி டி பை டிடி ஆஃப் மைனஸ் என்எஃப்இ சப்ஸ்டியூட் பண்ணாக்கா டெல்டா ஹெச் டி இன்டு டி என்எஃப் இன்டு ஓகே டி பை டிடி ஆஃப் இ. ஸோ இந்த மைனஸ் ஒன்று இருக்குது, இது வெளியில் வந்துடும் ஓகே. ஸோ இது வந்து எப்படி எழுதுவோம், டெல்டா ஹெச் மைனஸ் என்எஃப் டி இன்டு டி பை டிடி. இந்த டி பை டிடி வந்து என்னென்னா, நம்ம டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட், அதாவது இந்த பொட்டென்ஷியல் வந்து எப்படி டெம்பரேச்சர் பொறுத்து மாறுது அப்படின்றது வந்து இந்த மைனஸ் என்எஃப்இன்னும் நீங்கள் அப்படியே இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த ஈக்குவேஷன் மைனஸ் என்எஃப்இலாம் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணாக்கா, கீழே டிவிஷன் பண்ணாக்கா என்ன வரும், மைனஸ் என்எஃப்இ இஸ் ஈக்குவல் டு டெல்டா ஹெச் மைனஸ் என்எஃப்டி டி பை டிடி. ஸோ ஓவரால் ஈக்குவேஷன் மைனஸ் என்எஃப்ஆல் நம்ம மல்டி டிவிஷன் பண்ணுறோம். அப்போது இ இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டெல்டா ஹெச் பை என்எஃப் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிட்டு டி இன்ட்டு என்எஃப் என்எஃப் வந்து கேன்சல் அவுட் ஆகிட்டோம், டி இன்ட்டு டி பை டிடி ஓகே. ஸோ திஸ் இஸ் ஒன் ஃபார்முலா ஓகே. ஸோ இது டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட், அதாவது இந்த இந்த பொட்டென்ஷியல் பொறுத்து இந்த டெம்பரேச்சர் வந்து எப்படி மாறுது, இது பேர் வந்து தி கால் ஓகே பொட்டென்ஷியல் ஹவ் இட் இஸ் வேரிங் வித் த டெம்பரேச்சர் ஹவ் த இ இஸ் கனெக்டட். ஸோ இது கொடுக்குறப்ப யூ கேன் கேல்குலேட் தி மைனஸ் டெல்டா ஹெச், அதுலேருந்து வந்து நம்ம டெல்டா எஸ் கேல்குலேட் பண்ணலாம் டைரெக்டாக, டைரெக்டாக வந்து டெல்டா எஸ்ஸும் கேல்குலேட் பண்ணலாம், அதுலேருந்து டெல்டா ஜியும் கேல்குலேட் பண்ணிக்கலாம் ஓகே. ஸோ தீஸ் ஆர் ஹவ் பொட்டென்ஷியல் வந்து, பொட்டென்ஷியல் பார்த்தீங்கனாக்கா டெல்டா ஜி நாட் கூட கனெக்ட் ஆயிருக்கு, டெல்டா எஸ் கூட கனெக்ட் ஆயிருக்கு ஓகே, இ நாட் வந்து டெல்டா ஜி நாட் கூட, இ வந்து டெல்டா ஜி கூட கனெக்ட் ஆயிருக்கு. சப்போஸ் டிஇ பை டிடி தெரிஞ்சால் அதுலேருந்து நம்ம டெல்டா எஸ் கேல்குலேட் பண்ணலாம், அப்புறம் டெல்டா ஜி இதுவும் சேர்ந்து தெரிஞ்சுனா நம்ம வந்து டெல்டா ஹெச் கேல்குலேட் பண்ணலாம். ஸோ யூ கேன் கேல்குலேட் ஆல் த தெர்மோடைனமிக் குவான்டிட்டிஸ். அது இல்லாமல் நமக்கு இ நாட் தெரிஞ்சால் நம்ம ஈக்லிப்ரியம் கான்ஸ்டன்ட் கே கண்டுபிடிக்கலாம் ஓகே. ஸோ யூஸிங் திஸ் பொட்டென்ஷியல் அண்டு இந்த டெம்பரேச்சர் இந்த டி பை டிடி வச்சு யூ கேன் கேல்குலேட் ஆல் த தெர்மோடைனமிக் பேராமீட்டர்ஸ் ஓகே. ஸோ லாஸ்ட் பார்ட் வந்து, ஸோ ஆல்மோஸ்ட் வி டெல்ட் வித் த ஆல் த ஃபார்முலாஸ் ஓகே. ஸோ லெஃப்ட் ஓவர் வந்து வேறு என்ன இருக்குது, டைப்ஸ் ஆஃப் கிராஃப்ஸ் மட்டும் இருக்குது. என்னென்ன கிராஃப்ஸ் வந்து இந்த எலக்ட்ரோகெமிஸ்ட்ரியில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அந்த கண்டக்டோமெட்ரிக் டைட்ரேஷனில், ஸோ வி கெட் பேட்டர்ன்ஸ் ஃபார் ஈச் டைட்ரேஷன். சப்போஸ் வென் யூ ஹாவ் ஸ்ட்ராங் ஆசிட் வெர்சஸ் ஸ்ட்ராங் பேஸ்னா, உங்களோட எக்ஸ் ஆக்சிஸ் வந்து வால்யூம் ஆஃப் பேஸ் ஆடட், ஒய் ஆக்சிஸ் வந்து கண்டக்டன்ஸில் லாம்டா எம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த கிராஃப் வந்து வி ஷேப்பில் வந்து இருக்கும். இந்த இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா என் பாயிண்ட், ஈக்வலன்ட் பாயிண்ட், என் பாயிண்ட் சொல்லக்கூடாது ஈக்வலன்ட் பாயிண்ட்டுன்னு சொல்லணும். ஏன்னா ஆசிட் பேஸ்ட் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறது தான் நம்ம வந்து என் பாயிண்ட் சொல்லுவோம். இது வந்து எக்ஸாக்டாக என் பாயிண்ட் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுனால இது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சடனாக வந்து அந்த கண்டக்டன்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகும் இல்லை இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ எக்ஸாக்டாக வந்து நம்ம இண்டிகேட்டர் இல்லாமல் கண்டுபிடிக்கிறதுனால இது வந்து நம்ம ஈக்வலன்ஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போ ஸ்ட்ராங் ஆசிட் இஸ் ஸ்ட்ராங் பேஸ் டைட்ரேஷனில் இந்த வால்யூம் ஆஃப் பேஸ் ஆர்டருக்கும் மோலார்க்கு அந்த கண்டக்டன்ஸ்க்கும் நீங்கள் கிராஃப் வரைகிறப்போ அந்த கிராஃப் வந்து வி வந்து கிராஸ் செக்ஷன் பண்ணுற பாயிண்ட் தான் ஈக்வலன்ஸ் பாயிண்ட். சப்போஸ் ஐ எம் டேக்கிங் த வீக் ஆசிட் வெர்சஸ் ஸ்ட்ராங் பேஸ் வந்து நான் பியூரேட்டில் எடுக்கிறேன், வீக் ஆசிட் வந்து பீக்கரில் எடுக்கிறேன்,
அப்போ இனிஷியலாக வந்து கண்டக்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்புறம் ஸ்ட்ராங் பேஸ் ஆட் ஆகிறதுனால வந்து கொஞ்சம் லீனியராக இன்க்ரீஸ் ஆகும். சடனாக எல்லா வீக் அயான்ஸும் நியூட்ரலைஸ் ஆனதுக்கப்புறம் சடன் ஜம்ப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ இது வந்து ஸ்ட்ராங் ஆசிட்கான கிராஃப், இது ஸ்ட்ராங் பேஸ்க்கான கிராஃப், இது வீக் ஆசிட்கான கிராஃப், இது ஸ்ட்ராங் பேஸ்க்கான கிராஃப். அதே நோட்டேஷன் தான், எக்ஸ் ஆக்சிஸில் உங்களுக்கு வால்யூம் ஆஃப் பேஸ் ஆடட், ஒய் ஆக்சிஸில் கண்டக்டன்ஸ். ஸோ கண்டக்டன்ஸ் வால்யூம் ஆஃப் பேஸ் ஆடட். சப்போஸ் நான் ஸ்ட்ராங் ஆசிட் அண்ட் வீக் பேஸ் எடுக்கிறேன், இந்த காம்பினேஷன் ஸ்ட்ராங் ஆசிட் வெர்சஸ் வீக் பேஸ் எடுக்கிறப்ப வந்து, ஸோ இனிஷியலாக ஸ்ட்ராங் பேஸ் வந்து வீக் பேஸ் ஆட் பண்ண கண்டக்டன்ஸ் குறைஞ்சிட்டே வரும். ஃபைனலாக பியூரட்லேருந்து நம்ம ஆட் பண்ணுறது வீக் பேஸ்ன்றதால வீக் பேஸ் வந்து டிசோசியேட் ஆகாது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து கொஞ்சம் ஸ்லோப் மாதிரி இன்க்ரீஸ் ஆகிருக்கும், பட் இது ஆஃப்டர் த என் பாயிண்ட் வந்து இது ஸ்ட்ரைட்டாக லீனியராக தான் இருக்கும். இப்போ இது வந்து ஈக்குவலன் பாயிண்ட்டு, இங்கே இது ஈக்குவலன் பாயிண்ட்டு. ஏ ஓகே, ஸோ அகெயின் எக்ஸ் ஆக்சிஸில் வந்து வால்யூம் ஆஃப் பேஸ் ஆடட், எக்ஸ் ஆக்சிஸில் கண்டக்டன்ஸ். ஸோ அடுத்து ஃபோர்த்து காம்பினேஷன், வீக் ஆசிட் வெர்சஸ் வீக் பேஸ். கண்டிப்பாக இது நடக்காது, ஏன்னா அயான்ஸ் வந்து டிசோசியேட் ஆகாது. வீக் ஆசிட் ஆச்சு டிசோசியேட் பண்ண, இல்லை வீக் பேஸ் ஆச்சு டிசோசியேட் பண்ணும், ரெண்டுமே வந்து டிசோசியேட் ஆகாது. டிசோசியேட் ஆனால் தான் வந்து கண்டக்டோமெட்ரிக் டைட்ரேஷனே பண்ண முடியும். ஸோ இதை பண்ண முடியாதனால தான் நம்ம வந்து தியரட்டிக்கலாக கோல்ட் ரஷ்லாம் யூஸ் பண்ணி அதனோட கண்டக்டன்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ தட் இஸ் அப்ளிகேஷன் ஆஃப் கோல்ட் ரஷ்லாம், ஃபைண்டிங் அவுட் தி கண்டக்டன்ஸ் ஆஃப் வீக் எலக்ட்ரோலைட்ஸ். அப்போது வீக் ஆசிட் வெர்சஸ் வீக் பேஸ் பாசிபிள், ஆனால் மிக்சர் ஆஃப் ஆசிட்ஸ் பாசிபிள். மிக்சர் ஆஃப் ஆசிட்ஸ்க்கு என்ன இருக்குன்னா, ஒரு ஸ்ட்ராங் ஆசிட் எடுக்கிறோம், வீக் பேஸ் வீக் ஆசிட் எடுத்துகிட்டு அது எது கூட டைட்ரேட் பண்ணுறோம், ஸ்ட்ராங் பேஸ் கூட டைட்ரேட் பண்ணுறப்போ இந்த ரெண்டு கிராஃபோட காம்பினேஷன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ஆசிட் ரியாக்ட் பண்ணும், அது நியூட்ரலைஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருக்கிற வீக் பேஸ் ரியாக்ட் பண்ணும். அப்புறம் கம்ப்ளீட்டாக எல்லா வீக் பேஸும் நியூட்ரலைஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ராங் பேஸ். இப்போ இது ஸ்ட்ராங் ஆசிட்கான கிராஃப், இது வீக் ஆசிட்கான கிராஃப், இது ஆஃப்டர் நியூட்ரலைசேஷன். அப்போ ஃபஸ்ட்டு இது வந்து இந்த எம்எல் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ஸ்ட்ராங் ஆசிட்கான எம்எல் எக்ஸ் ஒன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வர்றது எக்ஸ் டூன்னு வச்சிங்கனாக்கா இந்த எக்ஸ் டூ மைனஸ் எக்ஸ் ஒன் தான் இந்த வீக் ஆசிட்கான வால்யூம். ஓகே, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷனாக நோமோர் எச் ப்ளஸ் அயான்ஸ், ஒன்லி பேஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டக்டன்ஸ் சடனாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து கிராஃபிக்கல் பேட்டர்ன். அப்போ வந்து கிராஃப் டைப்ஸ் கொடுத்துருவாங்க, இதில் வந்து எது வந்து ஸ்ட்ராங் ஆசிட் வெர்சஸ் வீக் பேஸ், இந்த உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் தெரிஞ்சால் தான் இந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, கிராஃபிக்கல் பேட்டர்ன்ஸ் வச்சு. ஸோ அடுத்து பொட்டன்ஷியோமெட்ரிக் டைட்ரேஷன், அதுக்கு ஒரு கிராஃபிக்கல் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ பொட்டன்ஷியோமெட்ரிக் டைட்ரேஷன்ஸ் பொட்டன்ஷியோமெட்ரிக் டைட்ரேஷனில் என்ன கண்டுபிடிப்போம்னா பொட்டென்ஷியல் இ வெர்சஸ் வால்யூம். ஓகே, ஸோ இப்போ எப்பவுமே வந்து ஒய் ஆக்சிஸில் வந்து வால்யூம் எடுப்போம், எக்ஸ் ஆக்சிஸில் அதனோட பொட்டென்ஷியல் எடுக்கிறப்ப வந்து என்னாகும், இனிஷியலாக பொட்டென்ஷியல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து என் பாயிண்ட் வரப்போ அது வந்து அப்படியே மாறாது. அதுக்கப்புறம் என் பாயிண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிராஃப் இப்படி இருக்கும், லைக் எஸ் கிராஃப் இல்லை இசட் கிராஃப் இந்த மாதிரி வேணா இருக்கலாம். ஒன்று இப்படி இருந்து இப்படி வரலாம், ஹை பொட்டென்ஷியல் டு லோ பொட்டென்ஷியல், இல்லை லோ பொட்டென்ஷியல் டு ஹை பொட்டென்ஷியல், இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வரும். அப்போ வந்து வி வெர்சஸ் இ வந்து பார்த்திங்கனாக்கா எக்ஸ் ஆக்சிஸில் வால்யூம், ஒய் ஆக்சிஸில் இ வைக்கிறப்ப வந்து உங்களுக்கு கிராஃபிக்கல் பேட்டர்ன் இப்படி வரும். ஸோ அடுத்த செகண்ட் கிராஃப் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து கீழே வந்து வால்யூம், இங்கே வந்து ஒய் ஆக்சிஸில் டிஇ சேஞ்ச் இன் த பொட்டென்ஷியல் சேஞ்ச் இன் த வால்யூம், அதனோட ரேஷியோ நீங்கள் எடுக்கிறப்ப வந்து கிராஃப் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வரும்னா லைக் இப்படி வரும், இல்லை இதனோட ரிவர்ஸில் வரலாம். ஓகே, இப்படி வரும். இதுதான் வந்து உங்களுக்கு என் பாயிண்ட், இங்கே இதுதான் வந்து என் பாயிண்ட். ஓகே, அடுத்து மூணாவது கிராஃப் பேட்டர்ன் இருக்குது. மூணாவது கிராஃப் வந்து பார்த்தீங்கனாக்கா டி ஸ்கொயர் இ பை டிஇ ஸ்கொயர், அதுக்கு நீங்கள் ஒய் ஆக்சிஸில் ப்ளாட் பண்ணிவிட்டு வால்யூம் எக்ஸ் ஆக்சிஸில் ப்ளாட் பண்ணுறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா கிராஃப் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கனாக்கா இந்த மாதிரி இருக்கும். ஓகே, திஸ் இஸ் த என் பாயிண்ட். ஓகே,
ஸோ அப்போ பொட்டன்ஷியோமெட்ரிக் டைட்ரேஷனில் இ வெர்சஸ் வி எப்படி வரும், டிஇ பை டிவி வெர்சஸ் வால்யூம் எப்படி இருக்கும், இல்லை டி ஸ்கொயர் இ பை டிவி ஸ்கொயர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சா போதும். ஓகே, ஸோ தீஸ் ஆர் த வேரியஸ் கிராஃபிக்கல் பேட்டர்ன்ஸ். ஆல்ரெடி இந்த கண்டக்டன்ஸ்க்கு பார்த்தாச்சு, ஸ்ட்ராங் எலக்ட்ரோலைட்ஸ் வந்து இப்படி இருக்கும், இதே வீக் எலக்ட்ரோலைட்ஸ் வந்து இப்படி இருக்கும். இது வந்து ரூட் சி வெர்சஸ் லாம்டாஎம், இது வந்து டிஹெச்ஓ ஈக்குவேஷன். ஸோ எப்போவுமே வந்து லாம்டா நாட் எம் வந்து ஃபார் வீக் எலக்ட்ரோலைட்ஸ்க்கு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு டைப் ஆஃப் கிராஃபிக்கல் பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி க்வெஷ்சன்ஸ் கண்டுபிடிப்பாங்க. ஸோ ஹோப் யூ அண்டர்ஸ்டூட் ஆல் த ஃபார்முலா. இஃப் தெர் ஆர் எனி டவுட்ஸ், எனி மிஸ்ஸிங் ஃபார்முலா, யூ கேன் புட் இட் இன் த கமெண்ட் செக்ஷன். தேங்க்யூ.